Just 1 minute. Hare Krishna. ஸோ இப்போ நம்ம போன செஷன்ல எத்தனாவது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம்? 1.4 வரைக்கும் பார்த்தோம் பிரபுஜி. 7.4 வரைக்கும். 7.4 நம்ம ஃபுல்லா முடிக்க முடியல. ஸோ நம்ம அதை திருப்பி இன்னைக்கு கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஆமா பிரபுஜி. ஓகே, நான் 7.4ல இருந்து ஸ்டார்ட் பண்றேன். நான் ஷேர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ 7.4 குவிக்கா நானே படிச்சிருக்கேன் இன்னைக்கு. அப்புறம் நான் அடுத்த ஸ்லோகத்தை நீங்க எல்லாம் ஓகே. भूमिरपो नलो वायु कामानो बुद्धिरेव च अहंकार इति यं मे भिन्न प्रकृतिरस्तदा அஸ்ததா சாரி. ஸோ இதுல என்ன சொல்றாங்க, என்ன மொழிபெயர்ப்புன்னா, நீர் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம், இந்த 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜட சக்திகளாகும். என்ன சொல்றாங்க, இறை விஞ்ஞானமானது இறைவனையும் அவரது பல்வேறு சக்திகளையும் ஆராய்வதாகும். ஜட இயற்கை பிரகிருதி பகவானது பல்வேறு புருஷாவதாரங்களின் சக்தி என்று அழைக்கப்படுது. ஜட இயற்கை பிரகிருதி அப்படின்னு அழைக்கப்படுகிறது. சாத்வத தந்திரங்களில் ஒன்றான நாரத பஞ்சராத்திரத்தில் இது பின்வருமாறு விளக்கப்பட்டுள்ளது. என்ன சொல்லியிருக்காங்க, விஷ்ணுஸ்து த்ரிணி ரூபாணி புருஷாக்ஷ்யாமி யதோ விது ஏகம் து மகதாஸ்தே திவித்யம் துயந்த சம்ஸ்திதம் திரியம் சர்வபூதாஸ்தம் தானி ஞானத்வ விமுச்யதே அப்படின்ட்டு இந்த ஸ்லோகம் சொல்லுது. ஸோ அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஜட உலகின் படைப்பிற்காக பகவான் கிருஷ்ணர் 3 விஷ்ணு ரூபங்களாக விரிவடைந்திருக்கிறார். அது நம்ம போன வட்டம் டீட்டெயிலாக சொல்ல ஆரம்பிச்சேன். அந்த 3 உருவங்கள் மகாவிஷ்ணு மகத் தத்துவம் எனப்படும் மொத்த ஜட சக்தியை படைக்கிறார். ஸோ மகத் தத்துவம் படைக்கிறார் ஒரு விஷ்ணு. மகத் தத்துவம் என்ன, இந்த இதெல்லாம் சொன்ன இல்லையா, ஜட இந்த பிரபஞ்சங்கள்லாம் உருவாகிறது, படைக்கிறார். இரண்டாவது விரிவங்கமான கர்ப்போதக்ஷாயி விஷ்ணு எல்லா பிரபஞ்சத்தின் உள்ளும் நுழைந்து பல்வேறு வேறுபாடுகளை உண்டாக்குகிறார். ஸோ ஃபர்ஸ்ட் மகா தத்துவத்துல நிறைய அண்டங்கள் உருவாகிறது. அப்புறம் பகவான் அடுத்த விரிவங்கம் என்ன, கர்ப்போதக்ஷாயி விஷ்ணு அந்த ஒவ்வொரு அண்டங்களுக்குள்ளும் அவர் நுழைந்து வேறுபாடுகளை உண்டாக்குகின்றார். மூன்றாவது விருவங்கமான சீரதக்ஷாயி விஷ்ணு பரமாத்மாவாக அனைத்து பிரபஞ்சங்களுக்குள்ளும் எல்லா இடங்களும் பரவியுள்ளார். ஸோ சீரதக்ஷாயி விஷ்ணு என்ன பண்றாரு, இந்த கர்ப்போதக்ஷாயி பார்த்த மாதிரி கர்ப்போதக்ஷாயி விஷ்ணு ஒவ்வொரு அண்டங்களுக்குள்ளும் செல்கிறார். அப்ப கர்ப்பதக்ஷாயுடைய நாதியிலிருந்து யாரு, பிரம்மர் உருவாக்கிறார். அப்புறம் பிரம்மரிலிருந்து எல்லா உயிரினங்களும் உருவாகின்றன. அந்த எல்லா உயிரினங்களுக்குள்ளும் அதே மாதிரி அவர் படைக்கின்ற எல்லா படைப்புகளும் ஸ்ரீரதக்ஷாய் விஷ்ணு என்ற விருவங்கம் பரமாத்மாவாக எல்லா விருவங்கங்களுக்குள்ளும் செல்கிறார், பரவியுள்ளார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம இந்த ஒவ்வொரு ஜீவாத்மாக்குள்ளும் இந்த பரமாத்மாவை இருக்கிறவர் யாரு, எந்த விஷ்ணு, நம்ம என்ன சொல்லுவோம் அவரை, க்ஷீரோதக்ஷாயி விஷ்ணு பிரபுஜி. க்ஷீரோதக்ஷாயி விஷ்ணு, அது மறக்க கூடாது.
ஓகே, ஸ்ரீரதக்ஷாய விஷ்ணு தான் பரமாத்மாவாக எல்லா உயிரினங்களுக்குள்ளும் பரவியுள்ளார். உயிரினங்கள் மட்டுமில்ல, உயிரற்றவை எல்லாம் என்னெல்லாம் படைக்கப்பட்டிருக்கோ அதுல எல்லாம் ஸ்ரீரதக்ஷாய விஷ்ணு பரவியுள்ளார். அவர் அணுக்களுக்குள்ளும் இருக்கின்றார். அதான் சொல்லியிருக்கு. இந்த மூன்று விஷ்ணுவும் அறிபவர் எவரும் ஜட உலக பந்தத்திலிருந்து முக்தி பெற முடியும். ஸோ இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறவங்க யாரு? வைஷ்ணவர்களுக்கும் தெரியும். இது தெரிஞ்சவங்களும் கண்டிப்பா முக்தி பெற முடியும் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் புருஷ அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்று புருஷ அவதாரம்னா இதுதான். தட் இஸ் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு தான் காரணோதக்ஷாய விஷ்ணு. இப்போ நம்ம இதில் நிறைய பேர் படம் பார்த்துருப்போம். தட் இஸ் இந்த போட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது விஷ்ணுவோட எந்த ரூபம் நம்ம பார்த்துருக்கோம்? மகாவிஷ்ணுன்னு சொல்லும்போது நம்ம எதை பார்த்துருக்கோம்? அவருடைய இந்த அனந்த சயனம் இல்லையா, பாம்பு மேல அது இருக்கிறது இல்லையா, அதான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் மகாவிஷ்ணுன்னு சொல்றது காரணதக்ஷாய விஷ்ணு, அண்டங்களை படைத்துக் கொண்டிருக்கிறார் இல்லையா, அந்த இதுதான் காரணதக்ஷாய விஷ்ணு. கர்ப்பதக்ஷாய விஷ்ணு எப்படி? தட் இஸ் இந்த ரெண்டாவது. தட் இஸ் இந்த அவர் இந்த ஒவ்வொரு அண்டங்களுக்குள்ளும் சயனத்தில் இருக்கிறார். அவருடைய நாதியிலிருந்து பிரம்மா தோன்றுகின்றார். அதுதான் அந்த அந்த ரூபம் தான் கர்ப்போதக்ஷாய விஷ்ணு. அப்புறம் இந்த க்ஷீரதக்ஷாய விஷ்ணு பார்க்கடலில் அவர் இருக்கிறார். ஸோ அதுதான் நம்ம நார்மலா பார்த்தோம். ஸோ க்ஷீரதக்ஷாய விஷ்ணு தான் நம்மளுக்குள்ள பரமாத்மாவா இருக்கிறார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பெருமாளாவும் இருக்கிறவர் என்ன விஷ்ணு பிரபுஜி? பெருமாள் நம்ம இங்க தட் இஸ் நம்ம திருப்பதி பாலாஜி. திருப்பதி பாலாஜியா இருக்கு. பாக்கி எல்லாரும் க்ஷீரதக்ஷாய விஷ்ணுவில இருந்து ஒவ்வொரு ரூபம் இருக்காரு. 400 ஃபார்ம் நாராயண ரூபம். அது அவர் டைரக்டர், சாரி, அவர் டைரக்டர். தட் இஸ் நாராயணர் இருக்கார் இல்லையா, 400 ஃபார்ம். முதல்ல கிருஷ்ணர், அப்புறம் பல்ராமர்ல இருந்து 4 விபாகங்கள் வர்றாரு. அப்புறம் நாராயணர், தட் இஸ் பலராமர் நாராயணர் ரூபமா வரும். ஸோ அவர் 400 ஃபார்ம்னா நாராயணர் அப்படின்னு. அவர் தான் வைகுண்டத்துக்கு அதிபதி. ஸோ கிருஷ்ணர் பார்த்தோம்னா அவருடைய ரூபம் என்ன? இந்த திரிபங்க ரூபம் இல்லையா, தட் இஸ் இந்த மயில்பீலி தலையில இருந்து இந்த புல்லாங்குழல் வச்சுட்டு திரிபங்க அந்த மஞ்சள் கலர் இந்த இந்த இது உடுத்திக்கிட்டு அவர் இருக்கார் இல்லையா, அந்த கோபிகளுடையும் ராதாராணியோடைய அந்த இது இருக்கு இல்லையா, அந்த ரூபம் கிருஷ்ணர். அப்புறம் அது எங்க இருக்கார் அவரு? கோலோக விருந்தாவனத்து. அப்புறம் அதுக்கு அடுத்ததுதான் இந்த என்ன இது வைகுண்டம். வைகுண்டத்துல தான் ஃபார்மல், தட் இஸ் அவரோட அபிஷியல் இதுன்னு சொல்லலாம் இல்லையா, வைகுண்டம். அங்கதான் அவர் 4 கை இருக்கிற ரூபத்துல இருக்கார். ஸோ அது இங்க திருப்பதியில் இருக்கிறது நாராயணர்ல இருந்து அந்த ரூபம். அது 400 ஃபார்ம் ஆஃப் கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. அந்த நாராயணர் கிட்ட இருந்து தான் 3 விஷ்ணு வராங்களா பிரபுஜி? இல்ல, கிருஷ்ணர்ல இருந்து அந்த 4 விருபாங்கங்கள் வருவாங்க. இந்த நாராயணர்ல இருந்து அதுக்கப்புறம் 4 இது வருவாங்க. அதுல இவங்க தட் இஸ் சங்கர்ஷ்ணர்ல இருந்து ஃபார்ம் ஆகும். நான் என்ன பண்றேன்னா உங்களுக்கு ஒரு செஷன் இது தனியாவே எடுக்கிறேன். நான் அப்பதான் உங்களுக்கு புரியும். நான் இப்போ எது சொன்னாலும் அதை ஈஸியா கன்சீவ் பண்ண முடியாது. நான் உங்களுக்கு இந்த கோலோக சார்ட்னு இருக்கு, அதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு அது சீக்வன்ஸா புரியும். பிகாஸ் நான் இப்போ எது சொன்னாலும் உங்களுக்கு அதோடைய இந்த ஃபுல் சாராம்சம் கிளியரா விஷுவலைஸ் பண்ண முடியாது. அதனாலதான் டீட்டெயிலா போகாம இருக்கேன். அந்த இது நான் உங்களுக்கு கோலோக சாட் முடிஞ்சா அடுத்த கிளாஸ்ல நான் முடிஞ்சா ஒரு ரஃபா இது காமிக்கிறேன். கோலோக சாட், இந்த கோலோக சாட்ல கிளியரா என்ன எப்படி அந்த விருவாங்கங்க எது ஆதி கிருஷ்ணர் இங்க இருக்காரு, கிருஷ்ணர்ல இருந்து அவருடைய அவர் வசிக்கின்ற இடம் என்ன, அப்புறம் அங்கிருந்து அடுத்தது வைகுண்டம் என்ன, வைகுண்டத்தில் என்ன நடக்குது, அப்புறம் இந்த 3 புருஷ அவதாரங்கள் என்ன, அப்படி அந்த இது இருக்கு. ஸோ அது இந்த கோலோக சார்ட் பார்த்தீங்கன்னா கிளியரா புரியாது. ஓகே, நம்ம இப்போ அதை எடுத்து அது ஒரு பெரிய ஓஷன் சொன்னேன்ல. ஆக்சுவலி அது 2-3 கிளாஸ் 3-4 கிளாஸே ஆகும் அது ஃபுல்லா.
ஆனால் நான் முடிஞ்ச அடுத்த செஷனுக்கு ஜஸ்ட் ப்ரீஃபாக உங்களுக்கு இது படமாக காமிக்கிறேன். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் கூட புரியாது. ஓகே, ஓகே பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ பகவானின் பல்வேறு சக்திகளில் ஒன்றே இந்த ஜட உலகம். இப்போ பகவானுக்கு வந்து எத்தனை வகையான சக்தி? 3 வகையான சக்தி இருக்கு. ஒன்று அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, மூன்றாவது ததா சக்தி. ஸோ பகவானுடைய அந்தரங்க சக்தி அப்படின்னும் போது அதிலிருந்து தான் வந்து இந்த ஆக்சுவலி மனிதர்களும், தட் இஸ் இந்த உயிர்வாழிகள் எல்லாம் அவரோட பின்ன பகுதிகள் இல்லையா? ஸோ அவர் அந்த அந்தரங்க சக்தியிலிருந்து தான் நம்ம தோன்றி இருக்கோம். ஆனால் நம்ம இந்த மாயையால் பாதிக்கப்படும் போது நம்ம இந்த ஜட உலகத்துக்கு வரும்பொழுது மாயையால் பாதிக்கப்படுகிறோம். அப்போ நம்ம அந்தரங்க சக்தியும் கூட, ஆனால் வந்து மாயையால் பாதிக்கிறோம். மாயை வந்து பகிரங்க சக்தி. இந்த பிரபஞ்சத்தில் தோன்றிருக்கிறதுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பகிரங்க சக்தி தான், அந்தரங்க சக்தி கிடையாது. ஸோ அது பகிரங்க சக்தி அந்தரங்க சக்தியை விட தாழ்ந்த சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏனென்றால் அது வந்து முக்குணங்களுக்கு வந்து கீழ்பட்டுள்ளது. அது வந்து இந்த கட்டுண்ட இந்த பௌதிக நிலையில் இல்லை. அதனால வந்து தாழ்ந்த சக்தின்னு சொல்றேன். ஸோ அந்தரங்க சக்தியின் ஒரு பின்னப்பகுதியான மனிதர்கள், இந்த உயிர்வாழிகள் இந்த பௌதிக உலகத்துக்கு வரும்பொழுது இந்த கட்டுண்ட சக்தியால் மாயையினால் பாதிக்கப்படுறதுனால அவங்கள வந்து நம்ம ததா சக்தின்னு சொல்றோம். இதுக்கு முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம், பட் திருப்பி நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். என்ன எப்படின்னா அதை புரிஞ்சுக்கிறதுக்கு, ஒரு கடல் இருக்கு. கடல் வந்து பௌதிக சக்தி அப்படின்னா, கரை இருக்கு அந்தரங்க சக்தி அப்படின்னா, கடல் அலை வந்து சில இடத்துல இந்த லேண்ட் இருக்கு இல்லையா, அந்த கரையை வந்து தொடுகிறது இல்லையா, அந்த இடத்துல பார்த்து நனைந்து இருக்கும். அது வந்து லேண்டுன்னு சொல்ல முடியாது, நம்ம கடல்னு சொல்ல முடியாது. அந்த ஏரியா இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம உயிர்வாழிகள், ததாசக்தி. ஸோ இது நம்ம எப்பவும் ஞாபகத்தில் வச்சிருக்கோம். நம்ம எல்லாம் வந்து ஆக்சுவலி பார்த்தோம்னா அந்தரங்க சக்தி தான், கடவுள பின்ன பகுதிகள். ஆனால் இந்த பௌதிக உலகத்துக்கு வரும்பொழுது நாம் ததாசக்தி ஆகிவிடுவோம். ஏனென்றால் கட்டுண்ட மாயினால் பாதிக்கப்படுகிறோம். அதனால மாயின் ஆதிக்கத்துக்குள் நாம் பாதிக்கப்படுவதால் நாம் மார்ஜினல் பொட்டன்சி ததா சக்தி அப்படின்னு நம்ம நிலை அது புரிஞ்சுக்கணும். ஸோ பகவானின் பல்வேறு சக்திகள் ஒன்றே இந்த ஜட உலகம். என்ன இப்போ நான் சொன்னதை வச்சு பார்க்கும்போது ஜட உலகம் என்ன சக்தி? எந்த சக்தியில் உருவாகி இருக்கிறது? எக்ஸ்டர்னல் எனர்ஜி. எக்ஸ்டர்னல் எனர்ஜி. அதுதான் வந்து பகிரங்க சக்தி. இது ஒரு தற்காலிக தோற்றமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி, சொல்லுங்க. அந்தரங்க சக்தி இன்டர்னல் பொட்டன்சி அப்படின்னா பகவானுடைய ஸ்வயம். இப்போ நம்ம வந்து இந்த அவதாரங்கள்லாம் உண்டாகிறாங்க, அதெல்லாம் அந்தரங்க சக்தினாலதான். மாயை ஸ்பிரிச்சுவல், ஆமா எல்லாமே கடவுள் தான். பகிரங்க சக்தி கூட கடவுள்ல இருந்து உருவாகி, மாயை கூட கடவுள்ல இருந்து உருவாகினது தான் இல்லையா? இந்த உலகத்துல எல்லா சக்திகளும் எல்லாமே உருவாகினது கடவுளில் இருந்த பகவானில் இருந்து தான் உருவாகி இருக்கிறது. ஸோ பகவானின் இந்த ஒவ்வொரு சக்தியோட நிலை அது. அந்தரங்க சக்தின்னா அவர் ஸ்வயம். இப்போ நம்ம 2 வகையான மாயை இருக்கிறது. ஓகே, ஒன்று யோக மாயா, இன்னொன்று மகாமாயா. அந்தரங்க சக்தி இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா யோக மாயை இருக்கிறது. ஸோ அதனால்தான் நம்ம இந்த எவ்வல்ஜன் சொல்ற பிரம்ம நிலையில் இருக்கும்போது நம்ம அந்த பிரம்ம ஒளி சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் பார்த்தா யோக மாயை, கடவுளுடைய மேல் இருந்து வரக்கூடிய ஒளிகள். இதெல்லாம் வந்து பார்த்தா அந்தரங்க சக்தியிலிருந்து வர யோக மாயா. ஸோ அதை தாண்டி இந்த இது யோக மாயையுடைய தாண்டி தான் நம்ம வந்து கடவுளை போய் அணுக முடியும். அதனாலதான் நம்ம சொல்றோம், நம்ம இந்த பூலோகத்தில் இந்த பௌதிக உலகத்திலிருந்து நம்ம விடுபட்டு நம்ம ஆன்மீக உலகத்துக்கு செல்லணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த யோக மாயை நம்ம கடந்து செல்ல வேண்டும். முதல்ல மகாமாயிலிருந்து விடுபட வேண்டும். அப்புறம் யோக மாயின் நிலையில் நாம் புகுந்து நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு செல்ல வேண்டும் நம்ம. ஸோ அந்த யோக மாயை தான் நம்ம நீங்க ஈஸ்வரனிஷத் படிக்க போறீங்க. இந்த அடுத்ததுல இந்த பக்தி சாஸ்திரி இதுல ரொம்ப படிக்க லெவல் 3 பார்க்க போறீங்க. அதுல வந்து இந்த 15வது ஸ்லோகத்தில் இரண்மையன பாத்திரேனா அப்படின்னா, தட் இஸ் கடவுளே உன்னுடைய இந்த ஒளியானது,
தட் இஸ் அந்த எஃபல்ஜன்ஸ் சொல்றோம் இல்லையா. எஃபல்ஜன்ஸ்னா அந்த அவர் மேலேருந்து வர ஒளி அவ்வளோ வந்து ரொம்ப பிரகாசமானது. உன்னுடைய ஒளியானதனை நீ கொஞ்சம் நீக்கி உன்னையே எங்களுக்கு காண்பிப்பாயாக அப்படின்ட்டு பக்தர்கள் வந்து வேண்டுகிறார்கள். ஹிரண்மயேன பத்திரேன அப்படின்ட்டு கோல்டன் எஃபல்ஜன்ஸ். ஹிரண்மயே எப்படின்னா வந்து கோல்டன், ஹிரண்யனா கோல்டன். ஹிரண்ய கசிபுன்னு சொல்றாங்க இல்லையா, ஹிரண் அப்படின்னா கோல்டு. அந்த கோல்டன் எஃபல்ஜன்ஸ், அந்த கோல்டன் அந்த ஒளியிலிருந்து அந்த ஒளியை விலக்கி உன்னில் வந்து அடையறதுக்கு எங்களுக்கு அருள் புரிவாயாக அப்படின்னு சொல்றாங்க. 15. ஸோ இந்த கடவுளுடைய அந்த அந்த யோக மாயையிலிருந்து தான் வந்து யோக மாயையை நம்ம வந்து அணுக வேண்டும் என்ற மகாமாயையை கடக்க வேண்டும். மகாமாயை தான் நம்ம இங்க இந்த பௌதிக உலகத்துல நம்ம இருக்கோம். மாயைன்னு சொல்ல துர்கா, மாயைன்னு சொல்றோம், இதெல்லாம் வந்து மகாமாயா அப்படின்ற. மகாமாயா வந்து அந்தரங்க சக்தி, யோக மாயா வந்து மகாமாயா வந்து பகிரங்க சக்தி, யோக மாயா வந்து அந்தரங்க சக்தி. இந்த அந்தரங்க சக்தியிலிருந்து தான் எல்லா அவதாரங்களும் தோன்றி இருக்கின்றன. அதெல்லாம் அந்த இப்போ நம்ம வந்து இந்த ஜீவாத்மாக்கள் நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, ஆன்மீக உலகத்துக்கு செல்லணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். விடுதலை அடைந்து பிறப்பிலிருந்து முக்தி பெற்று ஆன்மீக உலகத்துக்கு செல்ல வேண்டும், கிருஷ்ணன் திருவடியில் செல்ல வேண்டும் என்றால் நம்ம வந்து இந்த மகாமாயின் பிடியிலிருந்து விடுபட வேண்டும். இந்த மகாமாயிலுடைய பிடியில் இருக்கிற வரைக்கும் நம்ம கட்டுண்ட நிலையில் தான் இருப்போம். அதை எப்படி விடுவிக்க முடியும் அப்படின்னு சொன்னா, கிருஷ்ணரில் லயித்து அவருன்னு சரணடைந்து பக்தி தொண்டு செய்து கிருஷ்ணரையே மனதில் நினைத்து கொண்டு வேற எந்த நினைப்பும் இல்லாமல் இருக்கும் பொழுதுதான் நம்ம வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு போற டிக்கெட் கிடைக்கும், நமக்கு விசா கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காது. ஓகே, இது நம்ம எப்பவும் மனசுல அது தெரிஞ்சுக்கணும். நம்ம அந்த மூணு சக்திகள், அந்த மூணு சக்திகள் அப்புறம் வந்து யோக மாயா, மகாமாயா, இதெல்லாம் நம்ம மனசுல எப்பவும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, ஸோ இந்த 3 விஷ்ணுகள் நடத்தப்படுகின்றன. இந்த புருஷர்கள் அவதாரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. கடவுளின் கிருஷ்ணரின் விஞ்ஞானத்தை அறியாதவர் இந்த ஜட உலகம் ஜீவாத்மாக்கள் அனுபவிப்பார்கள் என்பதை ஜீவாத்மாக்களே புருஷர்கள், ஜடசக்தியின் காரணம் அதிகாரி அனுபவிப்போரும் என்று பொதுவாக எண்ணுகின்றனர். ஸோ யாரு உண்மையான புருஷர்? கிருஷ்ணர் தான். ஆனா இந்த ஜட உலகத்தை பிறந்து நான் தான் பெரிய ஆளு, நான் தான் வந்து சப்போஸ் நான் வந்து ராஜா, அவனுக்கு வந்து ரொம்ப தலையில தலக்கணம் வந்து வச்சுக்கோங்க, இல்லை வந்து ஒரு பொலிட்டீஷியன், அவங்களுக்கு வந்து நான் தான் எல்லாம் பண்றேன், இல்லை ஒரு பெரிய சயின்டிஸ்ட் நான் தான் கண்டுபிடிச்சேன்னு நினைச்சு நான் தான் கடவுள் நினைக்க, அதெல்லாம் வந்து மூடர்கள். தட் இஸ் கிருஷ்ணர் தான் வந்து உண்மையான அதிபதி. அது உங்களுக்கு எல்லாம் புரியறதுக்கு கிடையாது. ஸோ பகவத்கீதையின்படி இந்த நாத்திக முடிவு பொய்யானதாகும். தற்போதைய பதத்தில் கிருஷ்ணரே ஜட தோற்றத்தின் மூல காரணம் என்று கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீமத் பாகவதம் இதனை உறுதி கொள்கிறது. ஜட தோற்றத்தின் மூலக்கூறுகள் பகவானின் பிரிந்த சக்திகளாகும். அருவவாதிகள் இறுதி இலக்கான பிரம்மஜோதியும் ஆன்மீக வானில் உள்ள ஒரே ஆத்மீக சக்தியை வைகுண்ட லோகங்களும் உள்ளது போன்ற ஆன்மீகம் வேறுபாடுகள் பிரம்மஜோதியில் இல்லை. அருவவாதிகள் இந்த பிரம்மஜோதியினை தங்களது இறுதியான நிச்சயமான இலக்காக கருதுகின்றனர். நான் சொன்னேன் இல்லையா, பிரம்மஜோதினா என்ன? கோல்டன் எஃபல்ஜன்ஸ். தட் இஸ் இந்த கிருஷ்ணரிலிருந்து உதிக்கின்ற அந்த கோல்டன். ஆனா அது பூரணமான நிலை கிடையாது இல்லையா. எனக்கு பகவானுடைய அந்த உருவம் தான் வந்து நிலையானது. பிரம்மஜோதி சொல்லும்போது அருவ நிலை, அது பூர்ணம் கிடையாது. 4 கை கொண்டுள்ள அந்த பரமாத்மா நிலையும் வந்து முழுமையானது கிடையாது. ஏனென்றால் நம்ம அந்த நிலையிலிருந்து கூட, தட் இஸ் மனதினை கட்டுப்படுத்த நம்ம பரமாத்மா நிலையை யாரு வந்து விரும்புறாங்க? யோகிகள் நம்ம பார்த்தோம், அவங்க வந்து ஒன்னிலே தவத்தினாலோ இல்லை வந்து யோகத்தினாலோ மனதையும் உடம்பையும் கட்டுப்படுத்தி கொண்டு அதை செய்ய முற்படுகிறார்கள். அந்த கட்டுப்பாடு கொஞ்சம் தளர்ந்தாலும் வீழ்ச்சி அடைந்துகிறார்கள். ஸோ கிருஷ்ணரை வந்து அந்த யோக நிலையில் பார்க்கும்போது அவர்கள் எந்த நிலையில பார்க்குறாங்க? கிருஷ்ணரை கடவுள் அப்படின்னு நினைச்சு பார்க்குறாங்க, தவிர அவர்கள் வந்து கிருஷ்ணருடன் எந்த ஒரு உணர்வோ எந்த ஒரு உறவோ எதுவும் கொள்ளாத நிலை அது. ஸோ கிருஷ்ணருக்கு பணிவிடை செய்யாத நிலை, சரணடையாத நிலை. ஸோ அதனால அது முழுமை கிடையாது. அதனாலதான் பகவான் நிலை அதுதான் வந்து முழுமையான நிலை அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஓகே, அது நம்ம புரியுது. அது புரிஞ்சு கொள்ளவர்கள் தான் வந்து
முழு அறிவு பெற்றவர்கள்னு சொல்ல முடியும் நமக்கு. ஜடசக்தியை பொறுத்தவரையில் மேலே குறிப்பிட்ட எட்டும் அதை முக்கிய தோற்றங்களும் இவற்றில் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய ஐந்தும் ஸ்தூல படைப்புகள் என்று அழைக்கப்படுகின்றன. அவற்றுள் 5 புல விஷயங்கள் அடங்கும். அவற்றுள் ஒலி, தொடு, உணர்வு, உருவம், சுவை, வாசனை ஆகியவை தோன்றுகின்றன. ஜட அறிவியலில் இந்த 10 விஷயங்கள் மட்டுமே உள்ள வேறெதுவும் இல்லை. மனம், புத்தி, அகங்காரம் ஆகிய மூன்றும் பௌதிகவாதிகளால் புறக்கணிக்கப்படுகின்றன. மனதின் செயல்களுடன் தொடர்பு கொள்ளும் தத்துவவாதிகள் அறிவும் பக்குவமானதல்ல. ஏனெனில் இறுதி மூலமான கிருஷ்ணரை அவர்கள் அறிவதில்லை. நான், எனது எனும் எண்ணமே ஜட வாழ்க்கைக்கு அடிப்படையாக அமைகிறது. இந்த நான் எனதுன்னு மனசுல தோன்றும் போது என்ன ஆகுது? அகங்காரம் வந்துடுது இல்லையா? என்னது, நான் தான், எங்களுது, வேற யாருக்கும் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அகங்காரம் வந்துடுது, அகந்தை வந்துகிறது. அது அந்த மாதிரி நிலை வரும்போது என்ன ஆகுது? கட்டுண்ட நிலையில் தான் இருக்க போறோம். துக்கங்களும் அதோட சேர்ந்து வரும். பாத்தீங்களா, நேபாளில எல்லாம் நடக்குது பாத்தீங்களா? நேற்று வரைக்கும் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க, பிரைம் மினிஸ்டர் அப்படி இப்படின்னு எல்லாம். என்னாச்சு? 2 நாள்ல அந்த இது வந்தோடனே அந்த எல்லாரும் அப்போஸ் பண்ண உடனே அந்த ஃபார்மர் பிரைம் மினிஸ்டரோட அவங்களுடைய மனைவி அப்படி எரிக்கப்பட்டார்ல வீடோட. பாருங்க, எல்லாம் ஒரு க்ஷணத்துல எல்லாம் மாறிடுச்சு. இதெல்லாம் என்ன காரணம்? தான் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க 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 செய்த செயல்களின் இதுதான் அது, ரிசல்ட் ஆஃப் தேர் ஆக்ஷன்ஸ் அதெல்லாம் நடக்குது. அழைக்கப்பட்டு இந்த எண்ணம் ஜட இயக்கங்களுக்கான 10 புலனுறுப்புகளும் உள்ளடக்கியது. புத்தி என்பது மகத் தத்துவம் எனப்படும் மொத்த ஜட படைப்பினை குறிக்கின்றது. இவ்வாறாக பகவானின் 8 பிரிந்த சக்திகளிலிருந்து ஜட உலகின் 24 மூலங்களும் தோன்றுகின்றன. இவையே நாத்திகத்தன்மை வாய்ந்த சாங்கிய தத்துவத்தின் கருப்பொருளாகும். உண்மையில் கிருஷ்ணரின் சக்திகளிலிருந்து தோன்றிய அவை அவரிடமிருந்து பிரிந்து இருக்கின்றன. ஆனால் குன்றிய அறிவுடைய நாத்திக சாங்கிய தத்துவதிகள் எல்லா காரணங்களும் காரணம் கிருஷ்ணரே என்பதை அறியார். பகவத்கீதையின்படி சாங்கிய தத்துவத்தின் விவாத விஷயம் கிருஷ்ணரின் புற சக்திகள். இப்போ நம்ம போன செஷன்லையும் பார்த்தோம். தட் இஸ் இந்த 5 நம்ம உடல் இல்லையா? உடல் எதனால கிராஸ் பாடி, சட்டில் பாடி சொல்லியிருக்கோம். சூக்ஷ்ம உடல், ஸ்தூல உடல் அப்படின்ட்டு. என்னெல்லாம் அது? அந்த பஞ்சபூதங்கள் 5, 3 மனம், புத்தி, அகங்காரம். அகங்காரம். 3 8. அப்புறம் பார்த்தோம் இந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், இல்லை சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ், சென்சஸ் எல்லாம் நம்ம சேரும். அப்புறம் அன்மேனிஃபெஸ்டட் இது மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர், இது முக்குணங்கள். இதெல்லாம் சேர்ந்து அந்த 24 இது எலிமெண்ட்ஸ் சொல்றோம். இந்த கலவையினால தான் ஜட உலகத்தை எல்லாமே உருவாக்கி இருக்கு. இந்த கலவையினால் தான் எல்லாம் உருவாகி இருக்கிறாங்க. அதுதான் இங்க அது சொல்றாங்க. ஸோ ஜட உலகம் இந்த 24 எலிமெண்ட்ஸோட கலவை அப்படின்னு நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ 7.5 யாராச்சு வாசிங்க. ஹரே கவிதா கிருஷ்ணர். மாதாஜி படிங்க மாதாஜி. மாதாஜி, ஒரு ரெக்வஸ்ட் மாதாஜி. கவிதா மாதாஜி ரொம்ப கேப்புக்கு அப்புறம் வந்திருக்காங்க. அவங்க படிக்கட்டும் மாதாஜி. அவங்க ஸ்ரீஜா மாதாஜி அவங்க எல்லாம் முன்னாடி இருந்தாங்க ரெகுலரா. இப்பதான் வராங்க. அதனால அவங்க 2 பேர் படிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே படிக்கலாம் மாதாஜி. ஓகேவா மாதாஜி? ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. கவிதா மாதாஜி படிங்க மாதாஜி. இல்ல ஸ்ரீஜா மாதாஜி நீங்க படிங்க. பிரபுஜி இது பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க, அதை பார்த்து படிங்க. கவிதா மாதாஜி இருக்கீங்களா? ஸ்ரீஜா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இருக்கேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. பிரபுஜி போட்டுட்டாங்க, பார்த்து படிங்க மாதாஜி. அபரேய மிதமான்யாம் பிரகிருதிம் வித்தி மே பராம் ஜீவபூதாம் மகாபாஹோ யதேதம் சாரியதே ஜகத். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று
இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலனிற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும். தேங்க்யூ மாதாஜி. ஸோ இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஏன்னா இதோட தத்துவம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, அபரேயம் இதஸ்வன்யாம் பிரகிருதியின் வித்திமே பரம் ஜீவபூதா மகாபாஹோ ஏதம் தாரியத்தே ஜகத் அப்படின்னு என்ன சொல்றாங்க? பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, அர்ஜுனன் வர்ணிக்கிறார் இல்லையா, ஒரு பலமானவன் அர்ஜுனன். இதற்கு அப்பால் என்னுடன் சக்திகள் சொல்றாங்க, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று இந்த தாழ்ந்த ஜட சக்தி இயற்கையினை தனது சுயநலத்திற்காக உபயோகக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும். என்ன நடக்குது? நம்ம பார்த்தோம், இந்த 3 வகையான சக்திகள் பார்த்தோம். என்னெல்லாம்? அது அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி அண்ட் ததா சக்தி. ஸோ இந்த உயர்ந்த சக்தி எது? இதுல இந்த 3 சக்தியில உயர்ந்தது எது? அந்தரங்க சக்தி. அந்தரங்க சக்தி. அந்தரங்க சக்தி. அறிவோம். அந்தரங்க சக்தி தான் உயர்ந்தது. என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று இந்த தாழ்ந்த ஜட சக்தி இயற்கையினை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள். ஸோ இதுல இருந்து கிளியரா தெரியுது நமக்கு, இந்த உயர்ந்த சக்தி சக்தியால் உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ட்டு. ஆனால் இந்த மனித பிறவியானவன் என்ன, ஜீவாத்மாக்கள் என்ன பண்றாங்க? ஜீவாத்மாக்கள் எப்படி, அவருடைய தன்மை என்ன? அந்தரங்க சக்தியிலிருந்து வந்துள்ளன. ஆனால் இந்த பௌதிக உலகத்தில் வந்ததுனால அவர்கள் இந்த ஜட இயற்கையின் தன்மை அவர்களுக்கு உண்டு, அவர்களுக்கு பாதிக்கப்படுகிறார்கள். தட் இஸ் இந்த மாயினால் முக்குணங்களினால் பாதிக்கப்படுகிறார்கள். ஸோ அவர்கள் என்ன பண்றாங்க? இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலனத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள். ஏன் அப்படின்னா, இந்த இந்த பௌதிக உலகத்துல எல்லாம் வந்து யாருக்கு சொந்தம்? கிருஷ்ணருக்கு சொந்தம். இதெல்லாம் யாருக்கு யாரால் காரணம் இது உண்டாகின்றன? கிருஷ்ணரால் தான். இதை பத்தி ஒன்றும் புரிஞ்சுக்காம இந்த ஜீவாத்மாக்கள் என்ன நினைச்சுக்கிறாங்க? அவங்களுடைய அந்த லிமிட்டட் ஃப்ரீடம் அவங்களுக்கு இருக்கிறதுனால தான் தான் எல்லாத்துக்கும் அதிபதி, தான் தான் எல்லாவற்றுக்கும் பெரிய, தான் தான் கடவுள், அந்த மாதிரி நினைச்சுக்கிறாங்க. அவர்கள் கிருஷ்ணரை மறந்து விடுகிறார்கள். அவர்கள் தன்னையே உயர்ந்த ஒரு நிலையை நினைச்சுக்கிறாங்க. அப்போ என்ன பண்றாங்க? இந்த இந்த ஜட உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் அவர்களுடைய சுயநலனுக்காக அவங்க உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிடறாங்க. ஸோ தேர் இப்போ பார்க்குறோம், நம்ம இது இருக்கு, இயற்கையெல்லாம் வீணடிச்சிடுறாங்க இல்லையா? இப்போ சுற்றுச்சூழல் எல்லாம் ப்ராப்ளம். ஏன்னா மனிதர்கள் அவர்களுடைய சுயநலனத்துக்கு வேண்டி, அவருடைய சுகத்துக்கு வேண்டி எல்லாம் பண்றாங்க. அதே மாதிரி பொல்யூஷன். இப்போ பார்த்தீங்கன்னா மனிதர்கள் தரம் ரொம்ப குறைந்து ஈவன் சாப்பிட்ற சாப்பாடு கூட நம்ம நம்பி சாப்பிட முடியறது இல்லை. பெஸ்டிசைட்ஸ் அப்படி இப்படி ஹோட்டலில் போய் சாப்பிட்டா பழகுனது இல்லை கெட்டு போனதெல்லாம் கொடுக்குறாங்க. எல்லாம் யாரும் கண்ட்ரோல் பண்றது இல்லை. குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பெப்சி, கொக்கோ கோலா அந்த மாதிரி இருக்கிற பானங்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஏற்றதே கிடையாது. ஆனால் அதையும் விற்கிறதுக்கு அலோவ் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ என்ன ஆகுது? மனிதர்கள் அவர்களுடைய சுயநலம், பணம் பண்ணணும், அதே மாதிரி தான் பெரிய ஆள் ஆகுன்னு சொல்லி மற்றவர்களை பற்றி அவர்கள் ஒன்றும் கவலைப்படுறது இல்லை. மற்றவரை பற்றியோ இல்லை அந்த உலகத்தை, பௌதிக உலகத்தின் பிரபஞ்சத்தை பற்றி கவலைப்படுறதே கிடையாது. ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகுறது? அந்த கிருஷ்ணர் இந்த இதெல்லாம் பகவான் என்ன சொல்லியிருக்காரு? இந்த ஜீவாத்மாக்கள் அவர்கள் நிலையை மறந்து விடுகிறார்கள். எல்லாம் கிருஷ்ணருடையது, கிருஷ்ணருக்காக பணிவிடை செய்ய வேண்டும் என்பதை மறந்துவிட்டு அவர்கள் தான் என்ற அகந்தையினால் ஆதிக்கம் செய்ய பார்க்கிறார்கள். அது புத்தி கிடையாது. அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. உயிர் வாழி ஜீவன், உயர் சக்தி ஆன்மீகம். தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலனுக்காக உபயோகக்கூடிய ஜீவன்.
ஜீவாத்மா குணத்தின் அடிப்படையில் ஒன்று அளவில் வேறுபட்டுள்ளது. அது ததஸ்த நிலை என சக்தியம். மார்ஜினல் சக்தியம் ததஸ்த அப்படின்னு சொல்லுவாங்க. அது மார்ஜினல் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, ததஸ்த சக்தி. அதான் இந்த நடுநிலை சக்தி அப்படின்றாங்க. ஸோ எப்படி மனிதன் அந்த மாதிரி பிஹேவ் பண்றான், அவன் இந்த முக்குணங்கள்ல எந்த நிலையில இருக்கிறானோ அதற்கேற்ப அவனுடைய செய்கைகள் ஓங்கி நிற்கிறது இல்லையா? ரஜோ தமசு, ரஜோ, சத்துவம் இல்லையா? இந்த மூணுலயும் ஒருவனுடைய நிலை என்ன இருக்கிறதோ அதுக்கேற்ப இந்த பௌதிக உலகில் நடந்து கொள்கிறான். ஆனால் என்ன தேவை? சுத்த சத்துவ நிலை தேவை. அது நமக்கு பார்த்திருக்கோம். இந்த ஸ்தூல விஷயம் பார்த்தோம். நம்ம ஸ்தூலம், அதே மாதிரி சூக்ஷ்மம், ஆத்மா, இந்த மூன்றுக்கும் யார் காரணம்? யார் கட்டுப்படுத்துகிறார்? கிருஷ்ணர். கிருஷ்ணரே அனைத்திற்கும் மூலம் என்று புரிந்து கொள்வது புத்தி. அது பார்க்கிறோம் நம்ம. ஓகே. ஸோ சக்திகள் சக்திமானால் எப்பொழுதும் கட்டுப்படுத்தப்படுபவை. எனவே உயிர் வாழ்கள் எப்பொழுதும் பகவானால் கட்டுப்படுத்தப்பட்டு வருகின்றன. அவர்களுக்கு சுதந்திரமான வாழ்வு கிடையாது. ஸோ மனித உயிர் வாழ்களுக்கு, இந்த ததாசக்தியில் இருக்கிறவர்களுக்கு நமக்கு லிமிட்டட் ஃப்ரீடம் தான் உண்டு. ஆனா அவங்க பூர்ண சுதந்திரம் நினைச்சுக்கிறாங்க. நம்ம இந்த சுதந்திரத்தை பத்தி நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் ரொம்ப டீட்டெயிலா பார்த்தோம். இப்போ என்னுடைய சுதந்திரம் அப்படின்னா எது வேணும் பண்ண முடியுமா? பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா என்னுடைய சுதந்திரம் இன்னொருத்தருடைய சுதந்திரம் ஆரம்பிக்கிற இடத்துல நிற்கும். அது பவுண்டரி அதுதான். இப்போ என் வீடு இருக்குன்னா என் வீட்டுக்குள்ள எது வேணா பண்ணலாம். அந்த வீட்டை விட்டு வெளியே பண்ணா மற்றவங்க கேட்பாங்க, என்ன நீ பண்ற அப்படின்ட்டு இல்லையா? ஆனால் மூடர்கள் என்ன நினைக்கிறாங்க? எல்லாமே சுதந்திரமா நான் நடத்தணும். அதே மாதிரி தான் இன்னைக்கு வாழ்க்கையிலையும் எல்லாரும் எனக்கு ஐ வாண்ட் ஃப்ரீடம், நோபடி ஷுட் கண்ட்ரோல் மீ அப்படின்றாங்க. ஒரு கண்ட்ரோலும் இல்லாம ஆனா என்ன ஆகும்? இல்ல தாந்தோணித்தனம் இல்லையா? அந்த மாதிரி போகும்போது கம்ப்ளீட்டா அந்த வாழ்வு இழிந்த நிலையில் போய்விடும். இழிவான நிலையில் போகும்பொழுது ஒன்று டெமானிக் ஆக்டிவிட்டிஸ் பண்ண தோணுன மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆனால் புத்தி உள்ள உயிர்வாழிகள் என்ன, அவர்களுக்கு தெரியும் அவர் நிலை என்ன? கிருஷ்ணருக்கு நாம கிருஷ்ணனோட நித்திய சேவகர்கள். அப்படி இருந்தால்தான் நமக்கு நித்திய ஆனந்தம் கிடைக்கும். அப்படி அப்ப நமக்கு என்ன தெரியும்? நம்மளுக்கு இந்த சுதந்திரம் சொல்லும்போது கிருஷ்ணர் சுதந்திரம் அளித்துள்ளார். அந்த சுதந்திரத்தை எதுக்கு உபயோகப்படுத்த வேண்டும்? இந்த சுதந்திரத்தை நம்மளுடைய அந்த பவுண்டரி சொல்லுவோம் இல்லையா, அந்த நிலையை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப வழிமுறைகளுக்கு ஏற்ப வேதங்களும் நம்மளுடைய குருக்களும் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளுக்கு உட்பட்டு வாழ வேண்டும். அப்பொழுது நம்ம செய்யக்கூடிய செய்கைகள் எல்லாம் எப்படி இருக்கணும்? சுத்த சத்துவ நிலையில் இருக்கணும், அக்கர்மா நிலையில் இருக்கணும். கிருஷ்ணரைய மனதில் நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது நம்ம மனது வேற எங்கேயும் சஞ்சலப்படாமல் நாம் கிருஷ்ணர், ஏன்னா அவர் தான் சக்திமான் இல்லையா? நம்ம எல்லாம் சக்தி, அவர் சக்திமான். இந்த ஜட இயற்கையில் காணப்படுவது எல்லாம் சக்தி, அவருடைய சக்தியினால் தோன்றி இருக்கிறது. சக்திமான் யாரு? இட் இஸ் கிருஷ்ணா. கிருஷ்ணா இஸ் த எனர்ஜெட்டிக், வி ஆர் ஆல் எனர்ஜிஸ் அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. 6th ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஸ்ரீஜா மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஸ்ரீஜா மாதாஜி. சரி, அவங்க படிக்கல. லீலாவதி மாதாஜி நீங்க படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதத் யோனினி பூதானி சர்வாணி யுபதாரய அஹம் கிருத்ஸ்னஸ்ய ஜகத பிரபவ பிரளயஸ்ததா. படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த இரண்டு இயற்கையை சேர்ந்தவையே. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண, தேங்க்யூ. இதுதான் கிருஷ்ணர் மீண்டும் நமக்கு வலியுறுத்துகிறார், நமக்கு புரிய வைக்கிறார். படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த இரண்டு இயற்கையை சேர்ந்தவை. எது இந்த இரண்டு இயற்கை?
போன இதுல பார்த்தோம் எது ரெண்டு இயற்கை அந்தரங்க சக்தியினால் உருவாகி ஜோகிரங்க சக்தியாக உருவாகி இருக்கிறது. ஸோ இந்த பௌதிக உலகத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து என்ன அவருடைய பகிரங்க சக்தியால் உருவானவையே அப்படின்ட்டு நம்ம கிளியரா புரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் எனர்ஜெட்டிக்னு பார்த்தோம். ஸோ எனர்ஜி யார் எனர்ஜி, யார் எனர்ஜெட்டிக்? கிருஷ்ணா. கிருஷ்ணா இஸ் பகவான் தான் எனர்ஜெட்டிக் இல்லையா? எனர்ஜெட்டிக்னு என்ன? சக்திமான். அதான் சக்திகள் வந்து நம்ம ஓகே, அது நம்ம புரிஞ்சுக்கிறோம். அது படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த இரண்டு இயற்கையை சேர்ந்தவையே. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்துக்கும் ஆதியும் அந்தமும் நாமே. சோ இதுல இருந்து நமக்கு என்ன புரிகிறது? தட் இஸ், இந்த உலகத்தில் தோன்றிய அனைத்துக்கும் ஒரு ஆதி உண்டு, ஒரு அந்தமும் உண்டு. ஆனால் நித்தியமானது யாரு? கிருஷ்ணர் மட்டும்தான் நித்தியமானவர். அது நம்ம புரியும். அவருதான் முழுமுதற் கடவுள். பகவானுடைய நிலை அது. அது கிளியர். யாரு சொன்னா? இது நம்ம யாரும் சொல்ல, பகவானே சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு வந்து வேற எந்த ப்ரூஃபும் தேவையில்லை. இதை வந்து இப்போ நம்ம வந்து இவ்வளவு என்ன சொல்றது, கோடிக்கணக்கான வருஷங்களுக்கு அப்புறம் நம்ம இதை பத்தி பேசிட்டு இருக்கோம். பகவத்கீதை தோன்றி இருக்கிறது, அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வேதங்கள் தோன்றி இருக்கின்றன, எல்லாம் இருக்கு. இப்போ வந்து பகவத்கீதை கிருஷ்ணனுடைய திருவாயால் மொழியப்பட்டுள்ளது. ஸோ அப்படி இருக்கும்போது அதை வந்து எல்லா முனிவர்களும் சரி, இதிகாசங்களும் சரி, எல்லாம் வந்து அதை அங்கீகரித்தும் உள்ளது. அப்படி இருக்கும்போது அது பொய்யான சொல் கிடையாது. ஏன்னா இப்போ இருக்கிற இந்த யுகத்துல இருக்கிறவங்க மட்டும்தான் பெரிய அறிவுள்ளவர்கள் நினைக்கிறாங்களா? இந்த 100-200 வருஷத்துல தோன்றினவர்கள் தான். அமெரிக்கா வந்து யூரோப்புக்காரன் அவன் சொன்னாதான் நம்ம நம்புவோமா? அது அது அப்படி நினைக்கிறது வந்து நம்மளுடைய அறிவில்லாய்மை. நம்மளுடைய கலாச்சாரம் சரி, நம்மளுடைய இந்த அறிவானது வந்து பாத்தீங்கன்னா பல கோடி வருஷங்களுக்கு முன்னே இருந்தே தோன்றியது இல்லையா? ஸோ நமக்கு வந்து வெஸ்டர்ன் ஆளுங்க சொன்னாதான் நம்ம வந்து அதை இது எடுத்து ஏத்துக்கிறோம். மற்றவர்களை மேலை நாடுகள் சொல்றோம். ஆனால் வந்து நம்ம நாட்டினுடைய கலாச்சாரமும் நம்ம நாட்டினுடைய அறிவும் விஞ்ஞானமும் வந்து நம்ம வந்து போற்ற மாட்டேங்குது. அது நமக்கு அவ்வளவு நம்பிக்கை கிடையாது. ரெண்டாவது அதை போற்றுறதும் கிடையாது. அது தவறு. ஸோ நம்மளோட உண்மையான நிலை இது. ஸோ கிருஷ்ணரே சொல்றாரு இது. ஸோ நம்ம ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அப்கோர்ஸ் கிருஷ்ணர்கள் வந்து என்ன சொல்றது, நம்பிக்கை இல்லாதவர்கள் இல்லை வந்து இந்த அருவவாதிகள் கூட வந்து அதை வந்து ஏற்காம இருக்கலாம். அது அவருடைய அறிவில்லாய்மை. ஆனா அருவவாதிகள் கூட என்ன, சங்கராச்சாரியர் என்ன சொல்லியிருக்காரு? கிருஷ்ணரை தான் வந்து அவர் வந்து ஏத்துட்டு இருக்காரு. சர்வ காரணம் அவரு தான் அப்படின்ட்டு அவரும் ஏத்துட்டு இருக்காரு. ஸோ சங்கராச்சாரியரே ஏற்றுருக்கார். ஸோ அருவவாதிகள் கூட வந்து அதை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு சத்தியம்தான். ஸோ கிருஷ்ணரை நம்பாதவர்கள், அறிவில்லாதவர்கள், தான் இந்த அகங்காரம் நிறைந்தவர்கள் தான் கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பார்கள். ஸோ அவர்கள் வந்து நம்ம என்ன, அவர்களுக்கு நம்ம அவர்களுக்கு வேண்டி பிரார்த்தனை செய்யலாம். அவர்களுக்கு வந்து நம்ம போதனை செய்து அவர்களை வந்து கிருஷ்ண உணர்வில் கொண்டு வரலாம். அவ்வளவுதான் நம்ம செய்ய முடியும், தவிர வேற ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அவர்களுடைய புத்தி அவ்வளவுதான். இப்போ நம்ம வந்து ஒரு இது இல்லாம என்ன சொல்றது, மென்டல் பேஷண்ட் ஒருத்தர் இருக்காருன்னா அவர்கிட்ட போய் நம்ம வந்து பேச முடியுமா? அவர் நிலை அது, ஒன்றும் பேச முடியாது. அவாய்ட் பண்ணதான் முடியும் நமக்கு. அவர்களுக்கு வேண்டி பிரார்த்தனை பண்ணலாம், அவ்வளவுதான். அந்த மாதிரி தான் அது. ஸோ நம்ம எல்லாத்துக்கும் நான் வந்து ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரிலேருந்து ஒருத்தன் வந்து இதுதான் சரி அப்படின்னு நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நம்மளுடைய இதிகாசங்களும் வேதங்களும் எல்லாம் வந்து அறிவு நிறைந்த கிரந்தங்கள். அது புரிஞ்சுக்கணும் நாம. ஸோ அது கிருஷ்ணரே இந்த இது கிளியர் அவருடைய நிலையை பற்றி இந்த 7.6 எடுத்து இருக்கிறார். ஓகே, ஓகே. ஹரே கிருஷ்ணா. மத்த பரந்தர நான்யத் கிஞ்சித் தஸ்ய தஸ்தி தனஞ்சய மயி சர்வாமிதம் ரோதம் சூத்ரே மணிகணா இவ. செல்வத்தை வெல்பவனே,
என்னை விட உயர்ந்த உண்மை ஏதுமில்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போலவே அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன. ஹரே கிருஷ்ணா bro. ஹரே கிருஷ்ணா. ஸோ மற்ற பரத்தரம் நான்யாத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சயா மயி சர்வம் இதம் கிருத்தம் சூத்ரே மணி கண இவா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. ஏன்னா அர்ஜுனன் என்ன சொல்றாரு? தனஞ்சயன். அதே தனஞ்சயன்னு அர்ஜுனன் சொல்றாங்க தெரியுமா? யாருக்காச்சும் தெரியுமா? தனுசுனா வில்லு தானே பிரபுஜி, அதான் வில்லில் தனஞ்சயன். ஹரே செல்வத்தை வெல்வோனி. ஹரே சொல்லுங்க கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க ஆம், மாதாஜி. ஒரு தடவை வந்து இந்த இந்திரபிரஸ்தத்துல வந்து இந்திரபிரஸ்தம் ஆம், யுதிஷ்டர் மகாராஜா வந்து ஒரு யாகம் நடத்தினாருங்க பிரபுஜி. அதுக்கு வந்து ஓகே, நிறைய செல்வம் தேவைப்படும். ஓகே, அர்ஜுனன் தான் வந்து அந்த செல்வம் எல்லாம் கொண்டு வந்தாரு. கரெக்ட், அதனால வந்து தனஞ்சயனே அப்படின்னு சொல்றோம். எக்ஸாக்ட்லி. ஸோ அர்ஜுனன் வந்து இந்த தனத்தை கொண்டு வந்தான் அந்த யக்னங்கள் பண்றதுக்கு. அதனால்தான் தனஞ்சயன் அப்படின்னு அவருக்கு பேர் வந்திருக்கு. ஸோ நம்ம இந்த பகவத்கீதை வாசிக்கும் போது இந்த கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனை ஒவ்வொரு பேர் சொல்லி கூப்பிடுறாரு. அதே மாதிரி அர்ஜுனன் கிருஷ்ணரை ஒவ்வொரு பேர் சொல்லி கூப்பிடுறாரு. அதோடைய இது பேக்ரவுண்ட் என்ன நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே. ஸோ தனஞ்சயான்னு சொல்லும்போது என்ன? செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை ஏதுமில்லை. கிளியரா திருப்பி ரிப்பீட் பண்றாரு. கிருஷ்ணரை தவிர வேற எந்த உண்மையும் கிடையாது, உயர்ந்த உண்மை எதுவுமே கிடையாது. நூலில் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன. ஸோ அதோட அர்த்தம் என்ன? இப்போ நம்ம உலகத்துல வந்து பிரபஞ்சங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா? ஆகாசத்துல பிரபஞ்சங்கள் இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தோற்றமும் இருக்கு. மலை இருக்குது, அதே மாதிரி கடல் இருக்கிறது, மரங்கள் இருக்கு, எல்லாம் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா அதாவது வந்து இயற்கை அதாவது செயல்களை அதாவது செய்து கொண்டே இருக்கின்றது. அது எப்படி நடக்கிறது? பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலா இருக்கிற சயின்டிஸ்ட் இல்ல நம்மளோட புத்திக்கு நம்ம என்ன நினைப்போம்? ஓ, அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்குது. எப்படி? நேச்சர் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு நடக்குது அப்படின்ட்டு. ஸோ நமக்கு கிளியரா தெரியுது, இது ஒன்று உருவாகணும் என்றால் அது உருவாக்குறதுக்கு ஒரு ஆள் இருக்கும். தனியே எதுவும் நடக்காது. அப்பனா தனியே எது வேணா நடக்கணும் இல்லையா? ஒரு இதுன்னு சொல்லுவாங்க, தட் இஸ் பிரபாதரே வந்து 2 வருஷம் சொல்லியிருக்காரு. ஒரு மெஷின் ஓடணும்னா அதுக்கு எலக்ட்ரிசிட்டி தேவை. ஓகே. எலக்ட்ரிசிட்டி எப்படி தனியா ஒரு உற்பத்தி ஆகுமா? கிடையாது. யாராச்சும் ஒருத்தர் உற்பத்தி ஆகணும். அந்த உற்பத்தி பண்ணணும், அந்த எலக்ட்ரிசிட்டி மெஷின் கிட்ட வரணும். அப்புறம் இந்த மெஷினை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது ஒருத்தர் வேணும். ஸோ இது கண்ட்ரோல் பண்றதுக்கு யாராச்சும் ஒருத்தர் இருந்தால் தான் கண்ட்ரோல் ஆகும். இல்லாட்டி எதுவுமே வந்து கட்டுப்பாட்டுக்குள் இருக்காது. இப்போ நம்ம இதுலயே பார்த்துருக்கோம். தட் இஸ் புராணங்கள் எடுத்தோம்னா, தட் இஸ் இந்த மகாபாரத போர் முடிந்த உடனே நம்ம அஸ்வத்தாமா என்ன பண்ணாரு? தட் இஸ் இந்த 5 குழந்தைங்களையும் வந்து கொண்டுட்டார் இல்லையா? ஸோ அர்ஜுனர் வந்து என்ன சொல்றாரு? ஓகே, நான் பழி வாங்க போறேன்னு சொல்லி துரத்திட்டு போறாரு. அப்ப என்ன ஆகும்? அஸ்வத்தாமா வந்து அந்த இது பிரம்மாஸ்திரத்தை எழுதி விட்டுறாரு. அந்த பிரம்மாஸ்திரத்துடைய மகிமை என்னன்னா, அது யூஸ் பண்றவங்களுக்கு அதை வந்து ஏவி விடவும் தெரியணும், அதை கண்ட்ரோல் பண்ணவும் தெரியும். ஆனா இந்த இவருக்கு நம்ம அஸ்வத்தாமாக்கு அது தெரியாது. கிருஷ்ணர் இவருக்கு அர்ஜுனுக்கு தான் அந்த இது தெரியும், நுட்பம் தெரியும். அதே மாதிரி அர்ஜுன் என்ன பண்ணாரு? தானே அது செய்யாம கிருஷ்ணர்கள் அடைக்கலம் வந்து கிருஷ்ணர்கிட்ட சொல்லி அதை கண்ட்ரோல் பண்ணார். ஸோ அது நம்ம இது படிக்கும்போது நீங்க அதெல்லாம் படிக்க போறீங்க. ஸோ அந்த மாதிரி நிலை இருக்கு. ஸோ அதே மாதிரி தான் இப்போ இருக்கிற இந்த சயின்டிஸ்டும் சரி, அவங்க வந்து எந்த இது செய்தாலும் வந்து அவர்கள் ஒன்று உற்பத்தி செய்யணும், அதை கண்ட்ரோல் பண்ணவும் தெரியணும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா அன்கண்ட்ரோலபிளா போச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அந்த அதோடைய அந்த எஃபெக்ட் வந்து ரொம்ப எண்ணி கூட பார்க்க முடியாது, அந்த மாதிரி ஆகிப்போகுது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த அண்டங்களும் சரி, பிரபஞ்சங்களும் சரி, இந்த ஒவ்வொரு நிலை நேச்சர்ல நம்ம இயற்கையில இருக்க ஒவ்வொரு நிலையும் சரி, அதாவது வேலையை கச்சிதமா பண்ணிட்டு இருக்குன்னா எப்படி?
அதற்கெல்லாம் ஒரு கண்ட்ரோலர் வேணும். அது யார் தான்? சுப்ரீம் கண்ட்ரோலர். சுப்ரீம் கண்ட்ரோல் யாரு? கிருஷ்ணா. ஸோ அது வந்து கிளியரா புரியும், ஒரு பக்தனுக்கு கிளியரா புரியும். ஸோ ஒரு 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 ஆப்ஜெக்ட், ஒரு இது இருந்ததுன்னா அதை இயக்கிறதுக்கு என்னை விழுந்த உண்மை எதுவுமே இல்லை. நூலில் முத்துக்கள் கோர்ப்பது போல பண்டங்கள் எல்லாம் இருக்கு. எல்லாம் எப்படி நெக்லஸ்ல நம்ம ஒவ்வொரு முத்துக்கள் எல்லாம் சேர்த்து அப்படியே இருக்கும்போது என்ன கண்ட்ரோல்டா இருக்கு. இல்லாட்டி என்ன, அந்த முத்துக்கள்லாம் கீழே விழுந்துடும் இல்லையா, பொழிந்து போய்விடும். எல்லாம் ஒரு நிலையில் ஒரு கண்ட்ரோல் ஆஸ்பெக்ட்ல இருக்கு. அப்படின்னா என்ன, நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல பக்காவா, அதாவது ஒரு இதுல இருக்கணும்னா என்ன, எப்படி? கிருஷ்ணர்னால தான் அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. ஸோ இது ஒரு பெரிய உண்மை. பிகாஸ் நீங்க உங்களுக்கு தோன்றிருக்கோம் இல்லையா, எனக்கு சின்ன இதுல இருக்கும்போது தான் தோணுது எப்படி இதெல்லாம் நடக்குது அப்படின்னு. கொஞ்சம் அப்படியே யோசிச்சு பார்த்தா நமக்கு புரியாத அப்படியே விட்டுருக்கோம். ஆனா இப்போ நம்ம பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் படிக்கும்போது ஒவ்வொன்றும் நம்ம மனதுக்குள்ள இது ஆன்சர் கிடைக்குது. ஸோ எதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கண்ட்ரோலர், அதுதான் கிருஷ்ணர், பகவான், ஈஸ்வரர் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஸோ கிருஷ்ணர் வந்து ஜடம், ஆத்மீகம், அதுதான் இந்த இரண்டையும் விட உயர்ந்தவர். கிருஷ்ணர் தான் படைப்பு மற்றும் அழிவிற்கும் காரணம். தோற்றமும் அவர்களில்தான், மறை மறை அழித்தலும் அவர்களிடம். கிருஷ்ணரே ஜடம் மற்றும் ஆன்மீக உலகங்களை பாதுகாக்கிறார். எல்லாவற்றையும் அவர் தான் பாதுகாக்கிறார். ஸோ அவருக்கு 3 இது இருக்கு. அது என்ன? அது கிரியேஷன், படைத்தல், காத்தல், அழித்தல், 3 அவர் தான் செய்கிறார். கிருஷ்ணரை விட வேறு உயர்ந்த மூலமோ உண்மையோ கிடையாது. இதுதான் சுப்ரீம் ட்ரூத். யாருன்னு கிருஷ்ணர் தான். அது நமக்கு புரியுது. கிருஷ்ணரே மிகவும் வழிபட தகுந்தவரா. இதுல இருந்தா நாம் தருவோம், we have to worship Krishna, nobody else. பாக்கி யாரும் வழிபட தேவையில்லை அப்படின்னா மற்றவர்கள் எல்லாம் வந்து அந்த அளவுக்கு உயர்ந்தவர்கள் கிடையாதுன்னு புரியுது. ஸோ இப்போ நம்ம 7.8 11 வரைக்கும் பார்க்க போறோம். எங்கும் நிறைந்த கிருஷ்ணர், அனைத்தின் சாரமும் அவரே அப்படின்ட்டு நம்ம பார்க்க போறோம். ஓகே, ஸோ நான் படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க மாதாஜி. பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ரசோஹ அஹமத் சி கௌந்தேய பிரபாஸ்மி ஸ்ரீசூர்யயோ யயோக பிரணவஹ சர்வ வேதோஹ ஸ்ரீசுப் தேஹ கே பொருளருஷம் நிருஷி. குந்தியின் மகனே, நானே நீரின் சுவையும் சூரிய சந்திரர்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக ஓம் இருக்கின்றேன். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதரில் திறமையாகவும் இருப்பதும் நானே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன ஹரே சொல்றது? கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ரொம்ப தேங்க்ஸ் பிரபுஜி. இன்னைக்கு எங்க பேத்தியோட குட் மாதாஜி. இப்ப ரொம்ப நடந்தது நன்றி இல்லையா? பிரபுஜி. ஆசீர்வாதம் பண்ணுங்க எனக்கு பிரபுஜி. ஆசீர்வாதம் பண்ணுங்க பிரபுஜி. ஷூர், டெஃபினெட்லி. பிளெஸிங்ஸ் ஆர் ஆல்வேஸ் ஃபார் அவர் மாதாஜி. சந்தோஷம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஏன்னா கிருஷ்ணா. மாதாஜி வந்து இந்த சுதாம சேவைக்கு கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு அவங்க பேத்தியோட இது இருந்தது, இன்னைக்கு பர்த்டே. அதனால எல்லாரும் வந்து அவங்க பிளஸ் பண்ணுங்க. தேங்க்ஸ் சொல்ல வேணாம் மாதாஜி, கடவுளுக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. God bless you my dear. God bless you. சொல்லு. Thank you. Oh, God bless you my dear. God bless you. Thank you பிரபுஜி. Krishna's blessing. ஹரே கிருஷ்ணா. Oh, God bless you. God bless you. Krishna's blessings will be always with you, man. Hare Krishna. Thank you so much பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் எனக்கு சொல்ல விட கிருஷ்ணருக்கும் நம்ம நான்வெஜ் டெம்பிள் எல்லாம். Thank you பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. Hare Thank you. Krishna. Hare Krishna. Thank you, Prabhuji. God bless you my dear.
தேங்க்யூ. ஓகே ஹரே ஓகே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. காட் பிளஸ் யூ. பேரன் பேத்தி 2 ஓகே. பேர் தான் பிரபுஜி. இவங்க 2 பேரும் தான் பண்ணு. ஓ வெரி தேங்க்யூ குட் வெரி பிரபுஜி. குட். ஹரே கிருஷ்ணா. எனக்கு தேங்க்ஸ் சொல்ல வேணாம். இங்க இது யோர் சப்போர்ட்டர். அது வந்து உங்களுக்கு கடவுளுடைய அருள். அவ்வளவுதான். நான் ஒண்ணுமே பண்றது. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இந்த ஸ்லோகம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது, ரசோஹம் அப்சு கௌந்தேயா பிரபாஷ்மி சசி சூரியோ பிரணவ சர்வ வேதேஷு சப்த பௌருஷம் இன்றுஷு. குந்தியின் மகனே, நானே நீரின் சுவையும் சூரிய சந்திரர்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒலின ஓம் ஆக இருக்கிறேன். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதர்கள் திறமையாகவும் இருப்பதும் நானே அப்படின்னு சொல்றார். ஸோ கிருஷ்ணன் எல்லாவற்றையும் கிருஷ்ணர் நிரம்பியுள்ளார் என்பதை கிருஷ்ணரே நமக்கு சொல்கிறார். என்ன சொல்றார்? நீரின் சுவை. நீரின் சுவை எப்படிப்பட்டது? ரொம்ப அருமையான சுவை இல்லையா? அது பியூரஸ்ட் டேஸ்ட் இல்லையா? நீர்ல இருக்கிற சுவை. நீரின் சுவையும் அவர் தான். வேத மந்திரங்களில் இருக்கிற ஓம். ஓம் தான் வந்து ஓம்காரம் தான் எல்லாத்துக்கும் மூலம். எந்த ஓம் நமோ பகவதே வாசுதேவாய எந்த ஒரு மந்திரம் எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் ஓம் இருக்கும். அந்த இதுல வந்து ஓம் அது அவர் தான். கிருஷ்ணர் அப்படின்ற சூரிய ஒளிக்கத்து அது அவர் தான். அதே மாதிரி வந்து மனிதர்களுடைய திறமை அவர் தான். ஆகாயத்தின் சப்தம் அதுவும் அவர் தான். ஸோ எல்லாம் வந்து யாரு? கிருஷ்ணர். இதுல இதெல்லாம் நம்ம கிருஷ்ணரை பார்க்கலாம். நம்ம இது எல்லாத்துக்கும் காரணம் அவர் தான். எப்படி உண்டாயன அவருடைய பல விதமான எக்ஸ்பிரஷன்ஸ் வெளிப்படுத்தல் வந்து இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கிளியரா தென்படுகிறது அப்படின்ட்டு. அடுத்த ஸ்லோகம் பார்த்து படிக்கலாம். அடுத்த ஸ்லோகம் படிங்க. படிங்க. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா. புண்ணியோ கந்த பிருதிவ்யாம் ச தேஜஸ்சாஸ்மி விபாவசௌ ஜீவனம் சர்வ பூதேஷு தபஸ்சாஸ்மி தபஸ்விஷு. நிலத்தின் மூல நறுமணமும் நெருப்பின் வெப்பமும் நானே. உயிரினங்களின் உயிரும் தவம் புரிவோரின் தவமும் நானே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஸோ நிலத்தின் நறுமணம் யாரு? அது கிருஷ்ணர் தான். நெருப்பின் வெப்பம் இங்கிருந்து வந்தது யாரு? கிருஷ்ணர் தான். உயிரினங்களோட உயிர் கிருஷ்ணர் தான். தவம் புரிவோரின் தவம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இந்த ஹையஸ்ட் ஏன்னா அது கிருஷ்ணர் தான் அப்படின்ட்டு கிருஷ்ணர் எக்ஸ்பிளைன் அவருடைய பத்தி அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஸோ நம்ம சுற்றுமுற்று இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம யாருடைய ஞாபகம் மனசுல ஆட்டோமேட்டிக்கா வரணும்? கிருஷ்ணரோட ஞாபகம் தான் வரும். ஏன்னா அங்க இதுல எல்லாம் கிருஷ்ணர் உள்ளார் அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கிறோம். நிலத்தின் மூல நறுமணம், நெருப்பின் வெப்பம், உயிரினங்கள் உயிர், தவம் புரிந்தவர்கள். இப்போ நமக்கு தெரியும் நம்ம உடல்ல இந்த உயிர் இல்லைன்னா என்ன ஆகுது? என்னன்னு சொல்லுவோம்? டெட் பாடி. டெட் பாடின்றோம். இப்போ வந்து உயிர் இருக்க வரைக்கும் சொல்லுவோம் மோகன்தாஸ் அப்படின்னு பேர் வச்சு மரியாதை பெரிய அப்படின்ட்டு ஐயா வராரு அப்பா இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா வந்து இந்த மொமெண்ட் அந்த உயிர் அந்த ஆத்மா வெளியே சென்று விட்டால், பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் வெளியே சென்று விட்டால் என்ன? அது வெறும் ஜடம் தான். அது பாடி அப்படின்றாங்க அடுத்த நிமிஷமே. அந்த அளவுக்கு தான் வந்து அந்த பாடிக்கு ஒரு மதிப்பு. ஸோ இது காரணம் பாடிக்கு மதிப்பு யாரோட காரணம்? கிருஷ்ணருடைய தான். அதான் உயிரும் சரி தவம் புரிகிறவர்களோட தவமும் சரி எல்லாம் கிருஷ்ணர் தான் அப்படின்னு நம்ம இது வந்து புரிஞ்சுக்கிறோம். அடுத்த பற்றி யாராச்சும்? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நான் படிக்கிறேன். படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பீஜம் மாம் சர்வ பூதானாம் வித்தி பார்த்த சனாதனம் புத்தி மதாமஸ்மி தேஜஸ் வினாமக. விருதாவின் மகனே, எல்லா உயிரினங்களின் மூல விதையும்
புத்திசாலிகளின் புத்தியும் பலசாலிகளின் பலமும் நானே என்பதை அறிவாயாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க என்ன சொல்லுங்க, பிதாவின் மகனே. ஸோ அதனால அவருடைய பாரம்பரியத்தை சொல்ற பிதாவின் மகனே, எல்லா உயிரினங்களின் மூல விதையும், எல்லா உயிரினங்களும் தோன்றியது இங்கே அவரால் தான். மூல விதை, எல்லா உயிரினங்களின் மூல விதையும், புத்திசாலிகளின் புத்தியும் பலசாலிகளின் பலமும் நானே என்பதை அறிவாயாக. So, இது நம்ம கிருஷ்ணருடைய நிலையை என்பதிலிருந்து பார்க்கணும் நம்ம, இல்லையா? ஸோ நம்ம 84 லட்சம் வகையான உயிரினங்கள் இருக்கிறது அப்படின்னு தெரியும். இதுக்கெல்லாம் மூல காரணம் யாருக்கு? கிருஷ்ணர் தான். அதே மாதிரி நிறைய பேர் புத்திசாலிகள் அப்படின்னு பார்க்கணும். ஸோ இப்படி அவர்களுக்கு புத்தி கிடைக்குது கிருஷ்ணர்ல இருந்து தான். இப்போ நம்ம ஒன்று யோசிச்சு ஒன்று செய்யணும் அப்படின்னா அது செய்யக்கூடிய அந்த வழிமுறையை நமக்கு தோற்றுவிக்கிறது, செய்யக்கூடிய செயல்களை செய்ய வைப்பது எல்லாம் யாரு? கிருஷ்ணர் தான். இப்போ பலசாலியாக ஒருத்தர் இருந்தாருன்னா அந்த பலம் யார் கொடுக்குறா? கிருஷ்ணர் தான். ஸோ இதுதான் கிருஷ்ணர் இந்த 10ல சொல்றார். எல்லா காரணமும் எல்லா காரியங்களும் அவர் தான் அப்படின்ட்டு. ஹரே கிருஷ்ணா. எல்லா உயிரினங்களும் மூலவதே புத்திசாலி, புத்தி பலசாலி, பலம் எல்லாம் அவர் தான். இதுதான் காரணோதக்ஷாய் விஷ்ணு. தண்டங்கள் பார்த்தீங்களே இந்த படத்துல, கிருஷ்ணரிலிருந்து காரணோதக்ஷாய் மகாவிஷ்ணு தோன்றுகிறார். மகாவிஷ்ணுலேருந்து அவருடைய இதிலிருந்து அண்டங்கள், இதெல்லாம் ஒரு அண்டங்கள். ஓகே, இனிவே நம்ம இது பார்க்கும்போது நான் உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக சொல்றேன் அந்த கோலோக சாட். ஓகே, 7.11 யார் படிக்கிறா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி மத்தவங்களுக்கும் சான்ஸ் கொடுங்க மாதாஜி, எல்லாருமே படிக்கட்டும் மாதாஜி. மாதாஜி சைலண்டா இருந்ததால நான் சொன்னேன். நான் இது தாராளமா correct. படிக்கட்டும், யார் வேணும்னாலும். பாமினி மாதாஜி நீங்க படிக்கிறீங்கன்னா படிங்க. மாதாஜி அவங்க இப்பதான் இப்பதான் நான் ஒரு ஸ்லோகம் படிச்சேன் மாதாஜி. ஓ அப்படியா, சரி மாதாஜி. நான் 10 ஸ்லோகம் படிக்கிறீங்களா? என்ன மாதாஜி? இல்ல வேற யாராவது படிக்கிறீங்களான்னு கேட்டேன். சரி படிங்க மாதாஜி. மாதாஜி நீங்க படிங்க மாதாஜி. இல்ல நான் படிக்கல, நான் இருக்கிறவங்களதான் படிக்க சொல்றேன். இந்துமதி மாதாஜி யார் படிக்கலையோ அவங்க படிங்க மாதாஜி. ஓகே, படிங்க மாதாஜி, படிங்க. பலம் பலவத்தாம் சாமம் காமரா ராக விவச்சிதம் தர்ம விருத்தோ பூதேஷு காமோ ஸ்மி பரதர்ஷப. பரதர்களின் தலைவா, காமமும் பற்றுதலும் அறவே இல்லாத பலசாலிகளின் பலம் நானே. தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத காமமும் நானே. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. ஸோ பரதர்களின் தலைவா, அர்ஜுனர் யார் சொல்றாரு? பரத குலத்தின் தலைவன், இல்லையா? பரத குலத்தின் தலைவர், அதனால பரத குலத்திலிருந்து வந்திருக்காரு. பரத குலத்தின் தலைவா அர்ஜுனா, காமமும் பற்றுதலும் அறவே இல்லாத பலசாலிகளின் பலமும் நானே. ஸோ எந்தவித பற்றுதலும் விருப்பங்களும் மனதில் கொள்ளாத அந்த மாதிரி உயர்ந்த நிலையில் உள்ளவர்கள், அவர்கள் பலசாலிகள் அப்படின்னு இங்க இதுல இருந்து நமக்கு புரிகிறது, இல்லையா? கிருஷ்ணரே சொல்றாரு, பற்றுதல் இல்லாதவர்கள், காமமும் பற்றுதலும் அறவே இல்லாத பலசாலிகள் பலமும் நானே. தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதமும் இல்லாத காமமும் நானே. இந்த தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத காமம் அப்படின்னா என்ன புரியுது நமக்கு? யாரும் சொல்ல முடியுமா? தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத காமம். சொல்லுங்க மாதாஜி. தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத காமம் அப்படின்னா நம்ம கிருஷ்ண பக்த குழந்தைய நம்ம கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு அந்த மாதிரி தப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஒவ்வொரு ஆசிரமம் இருக்கு, இல்லையா? பிரம்மச்சரியம், கிரகஸ்த, அதே மாதிரி வனப்பிரஸ்த, சன்னியாசம், இல்லையா? வர்ணாசிரமத்துல இந்த 4 ஆசிரமம் இருக்கு. ஸோ நம்மளுடைய வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படின்னு சொல்றது நம்ம 4 ஆசிரமத்தை பிரிச்சுக்கலாம், இல்லையா?
ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ மனிதனுக்கு இந்த பிரம்மச்சாரிய அவர் வந்து திருமணம் செய்ய மாட்டாரு. மற்ற பெண்களோட தொடர்போ இல்லை, அது ஆப்போசிட் ஜெண்டர்னா ஆண்களோட தொடர்போ இல்லாமல் அந்த மாதிரி நிலையில இருப்பாங்க. சன்னியாச நிலை, அவர்கள் அப்படியே நேர சன்னியாச நிலைக்கு சென்று விடுவார்கள். இதே வந்து ஒருத்தர் ஓகே, எல்லாரும் அந்த நிலையில் இருக்க முடியாது. ஸோ இந்த பௌதிக உலகத்தில் வந்தவர்கள் வந்து சில பிளஷர்ஸ் எல்லாம் அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க கிரகஸ்த நிலையில இருக்கலாம். சத்திரிய நிலையில் அந்த வருஷம் அந்த ஆசிரமத்தை தேர்ந்தெடுக்கலாம், இல்லை வந்து வியாசியரா இருப்பாங்க, அந்த மாதிரி நிலையில் இருப்பாங்க. ஸோ அப்போ கிரகஸ்தரா இருக்கும்போது, ஒரு குடும்பம் நடத்தி இருக்கும்போது எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்கிறது ஒரு முறை உண்டு, கட்டுப்பாடு உண்டு. இது எங்கிருந்து வேதங்கள் நம்ம கூறப்பட்டுள்ளது. அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாட்டோடு நம்ம வந்து வாழ்க்கையை வாழ வேண்டும். தட் இஸ் பல பெண்களோட உறவு அந்த மாதிரி எதுவும் இல்லாம அவர் இது என்ன சொல்லியிருக்கு வேதங்கள், ஒருவனுக்கு ஒருத்தி, அந்த இது இருக்கு இல்லையா, அந்த நிலையில் என்ன வேதங்கள் என்ன சொல்லி இருக்கு அந்த நிலையில் நம்ம வாழ வேண்டும். அதே மாதிரி வந்து எதற்காக வந்து குழந்தை வந்து பெற்றிருக்கிறார்கள்னா அவர்களுக்கு தெரியும் தட் இஸ் ஒன்று கிருஷ்ணா, தட் இஸ் கிருஷ்ணா கான்சியஸ் சில்ட்ரன். ஸோ கிருஷ்ணா கான்சியஸ் சில்ட்ரன் அப்படின்னா என்ன அப்படின்னா, தட் இஸ் வழிமுறைகளில் தவறுதல் இல்லாமல் அவர்கள் வந்து இந்த சமூகத்திற்கும் அவர்களுடைய இந்த ஆன்மீக ஆன்மீக வாழ்க்கைக்கும் எந்த விதமான களங்கமும் ஏற்படாத மாதிரி இருக்கிற ஒரு நல்ல முறையில் வளர்க்கப்பட்ட குழந்தைகளை உருவாக்குறது. அதுதான் வந்து இந்த இதுல இருந்து இதோட அர்த்தம். சரி, தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத கமம் அதுதான். ஸோ அதே மாதிரி தான் வந்து காமம் சொல்லும்போது குழந்தை பேர் மட்டுமல்ல, ஆசை. நம்ம எந்த ஒரு பொருள் மேல் ஆசை வைக்க வேண்டும் என்றாலும் அது வந்து அதற்கு இந்த அளவுக்கு கடந்த ஆசை இருக்கக்கூடாது, அளவுக்கு மீறின ஆசை இருக்கக்கூடாது. எல்லாம் சிம்பிளிஸ்டிக்கா இருக்கும். சிம்பிளிஸ்டிக் அப்படின்னா தேவைக்கு உட்பட்ட முறையில் ஆசை தான் இருக்க வேண்டும். ஸோ அதுதான் அது எப்படி வாழ வேண்டும் என்பதெல்லாம் நம்மளுடைய இதுல சொல்லியிருக்கு, நம்ம வேதங்களை சொல்லியிருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத காமமும் நானே. ஏன்னா இதுல வந்து பற்றுதல் ஜாஸ்தியாகி இது இந்த பற்றுதல் ஜாஸ்தியானாலும் சரி, காமம் ஜாஸ்தியானாலும் சரி, அது என்னவாக வந்து சென்று முடியும், அது கட்டுண்ட நிலையில் செலுத்திவிடும் இல்லையா. ஆசை அளவு கடைந்த ஆசையும் அளவு கடைந்த பற்றுதலும் எல்லாம் வந்து கட்டுண்ட நிலைக்கு சென்றுவிடும். அப்படி இருக்கும்போது கிருஷ்ணரை சென்றடைய முடியாது. அது வந்து இங்கே நமக்கு கிளியரா கிருஷ்ணர் எடுத்துரைக்கிறார். தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத காமமும் நானே. அப்படி எல்லா உயர்ந்த நிலையை அடையணும்னா எல்லா உயர்ந்த நிலையும் கிருஷ்ணர் தான் அப்படின்ட்டு கிருஷ்ணரை சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது காமமும் பட்டு வரவே இல்லாது. ஸோ அதுதான் கிளியரா சொல்றாரு இல்ல, பார்த்துட்டோம் நம்ம ஆல்ரெடி. ஸோ கிருஷ்ணர் அனைத்துக்கும் மூலம் மட்டுமல்ல, அனைத்திற்கு காரணமும் மற்றும் அடிப்படையே அவர்தான். எல்லாவற்றுக்கும் சாரமும் அவர்தான். He is the cause of all causes அப்படின்னு பார்த்தோம். ஓகே, 7.12 படிங்க மாதாஜி. அது மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஏச்சைவ சாத்விகா பாவா ராஜசாஸ்தாமசாச்சயே மத்த ஏவேதி தான் வித்தி நத்வஹம் தேஷு தே மயி. சத்வம், ரஜஸ், தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்படுபவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை எனக்குள் அடக்கம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஸோ சத்வம், ரஜஸ், தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை என்று அறிவார். முன்னாடியே நம்ம பார்த்தோம், இந்த முக்குணங்களும் சரி, இந்த ஜட உலகமும் சரி, எல்லாம் எங்கிருந்து யாரால் படைக்கப்பட்டிருக்கு? கிருஷ்ணனால் படைக்கப்பட்டிருக்கு. அவருடைய பகிரங்க சக்தியில உருவாயிருக்கு இல்லையா. அது நம்ம பார்த்துட்டோம். ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமாகவன். ஏன்னா அவர் தான் எல்லாம் வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. அது எல்லாவற்றிலும் அவர் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த முக்குணமும் அவரா, ரஜஸ் தமஸ்னா
அவர் தானே அப்படின்னா அதில் கட்டுப்பட்டு இருக்கிறாருன்னா கிடையாது. அவர் சுதந்திரமானவர். ஏன்னா அது பிகாஸ் ஹி ஹாஸ் கிரியேட்டட். அதனால அவர் வந்து அந்த கிரியேஷன் வந்து கிரியேட்டரை கட்டுப்படுத்த முடியாது இல்லையா. அது ஒரு உருவாகி இருக்குதுன்னா அது உருவாக்கப்பட்டுள்ளது வந்து உருவாக்குனவரை வந்து எந்த விதத்திலும் கட்டுப்படுத்த முடியாது. அதனாலதான் கிளியரா சொல்றேன், ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமாகவன். அதனாலதான் அவரை வந்து நிர்குணர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அந்த இது படிக்கும்போது பார்ப்பீங்க, அந்த பர்பட் படிக்கும்போது கிருஷ்ணரை வந்து நிர்குணா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இஸ் நாட் சப்ஜெக்ட் டு எனி மெட்டீரியல் நேச்சர். இந்த ஜட இயற்கை அது சொல்ற, நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல அப்படின்னா நான் நிர்குணன் அப்படின்னு. நிர்குணன்னா குணங்கள் என்னை பாதிக்காது அப்படின்ட்டு, மாறாக அவை எனக்குள் அடக்கம். இந்த குணங்கள் எங்கிருந்து தோன்றியது, என்னால் தோன்றியது அப்படின்ட்டு கிருஷ்ணன் உறுத்தியிருக்கிறார். ஸோ அவர் நிர்குணன் அப்படின்ட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ கிருஷ்ணர் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். கிருஷ்ணன் குணங்களின் மூலம் என்ன நடக்குது நமக்கு, குணாதீன்னா இது குணங்கள், குணத்தை வந்து கிருஷ்ணர் உருவாக்கி, அதுல சோர்ஸ் அவர் தான் கிருஷ்ணர். குணங்கள் தோன்றியது கிருஷ்ணர் வந்து குணாதீன் அப்படின்ட்டு. குணாதித் அப்படின்னா அந்த குணங்களுடைய தோற்றம் அவர் தான். பாத்தீங்க, ருத்ர தோற்றம் இல்லையா, அந்த குணாதித் அப்படின்னா அந்த தோற்றம், குணங்களின் தோற்றம் அது அவர் தான். குணாசீஷ அப்படின்னா அதோடைய மூல காரணம் யாரு, கிருஷ்ணன். இப்போ துர்கை தான் மகாமாயா, நமக்கு தெரியும். மகாமாயா எங்கிருந்து வந்தது, கிருஷ்ணனுடைய பகிரங்க சக்தி வந்திருக்கு. அவர் தான் குணாசீஷா. ஹி இஸ் த கிரியேட்டர் ஆஃப் தட். ஓகே, இது ஆரிஜின், குணங்களுடைய ஆரிஜின். தட் இஸ் எங்கிருந்து உருவாகியுள்ளது அப்படின்னா கிருஷ்ணர்ல இருந்து தான். குணாதி அந்த அது எப்படி வெளிப்படுகின்றது, செயல்கள் என்ன, வெளிப்படுகின்ற விதம், வெளிப்படுகின்ற தன்மை எல்லாம் அதுவும் கிருஷ்ணர் தான். அதே மாதிரி எல்லாவற்றுக்கும் மூலம் என்ன, அதுவும் கிருஷ்ணர் தான். ஸோ இது நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ குணங்கள் நம்மை கட்டுப்படுத்துகின்றன. கிருஷ்ணர் குணங்களை கட்டுப்படுத்துகிறார். குணங்களின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் என்ன செய்யணும், நம்ம கிருஷ்ணரிடம் தஞ்சம் போக வேண்டும். ஏன்னா அவரிலிருந்து எல்லாம் இருக்கு இல்லையா. ஸோ அது இந்த கட்டுப்பாட்டில் மீற வேண்டும் என்றால் அவரை சென்று சரணடைய வேண்டும். ஸோ நம்ம வந்து நான் சொன்னேன், நம்ம வந்து அந்தரங்க சக்தி. ஸோ நமக்கு எப்போ நமக்கு சந்தோஷம் வரும், மற்ற அந்தரங்க சக்தியில் இருக்கிற இடத்துல இருந்தால் நமக்கும் சந்தோஷம் வரும். இப்போ ஒரு மீனுக்கு அந்த எக்ஸாம்பிள் எப்பவும் சொல்ற மாதிரி, மீனுக்கு தண்ணிக்குள்ள இருந்தது தான் அதுக்கு வந்து சந்தோஷம். அது வெளியே வந்து செத்து போடும் இல்லையா, வெளியே வந்து அதுக்கு வந்து உயிர் வாழ முடியாது. அதே மாதிரி ஒரு ஜீவாத்மாவுடைய உன்னதமான இடம் எது அப்படின்னா கிருஷ்ணருடைய திருவடி, ஆன்மீக உலகம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நம்ம 7ஆம் அத்தியாயத்துல எது வரைக்கும் பார்த்துருக்கோம், நம்ம 12 வரைக்கும் பார்த்துருக்கோம் இல்லையா இன்னைக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் 13. டைம் ஆச்சு. 13 ஒன்று பார்த்துக்கலாமா இன்னைக்கு? ஓகே, 13 அரேஞ்ச் 13 அரேஞ்ச் பண்ணி மாத்தாச்சு. யார் படிக்கிறீங்க 13? நான் படிக்குமா பிரபுஜி? படிங்க மாதாஜி, யாராச்சும் படிங்க. திரிவிர் குணமய வைரேபி சர்வமிதம் ஜகத் மோஹிதம் நாபி ஜானாதி மாமே பிரிய பரமவ்யம் சத்துவம் ரஜஸ் தமஸ் என்னும் மூவகை குணங்களில் மயங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகம் அறியாது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத்துவம் ரஜஸ் தமஸ் இது மூவகை குணங்கள் மங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அல்ல. ஸோ இந்த பௌதிக உலகம் எப்படி எதில் மூழ்கி உள்ளது, சத்துவம் ரஜஸ் தமஸ், இந்த முக்குணங்களில் வந்து மூடப்பட்டிருக்கிறது.
இந்த பௌதிக உலகத்தில் இந்த முக்குணங்களுடைய ஆதிக்கம் உள்ளது. அப்படி இருக்கும்போது என்னது, மனிதர்கள் அந்த 3 குணங்களுக்குள் மங்கி இருக்கிறார்கள். ஆனால் கிருஷ்ணோட நிலை என்ன நம்ம பார்த்திருக்கோம். இந்த போன ஸ்லோகத்தில் இருந்தெல்லாம் நம்ம என்ன பார்த்தோம், அவர் இந்த முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். ஏன், அவர்களிருந்தும் முக்குணங்களே தோன்றி இருக்கிறது இல்லையா? அதனால முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் அவர். அதை எல்லாருக்கும் அது எல்லாருடைய நிலைமை என்ன, எல்லாருக்கும் அது புரியாது, நிலை புரியாது. என்னை முழு உலகமும் அறியாததான் சொல்றாரு. அறிவுள்ளவர்களுக்கு அது புரியும், மற்றவர்களுக்கு அது புரியாது, பக்தர்களுக்கு கண்டிப்பாக புரியும் அப்படின்ட்டு சொல்றாரு. அதனால என்ன, அவரை அறிய முற்பட வேண்டும். எப்படி அவரை அறிய முற்பட முடியும்? குருக்களிடமிருந்தும் நம்மளுடைய இதிகாசங்களை எல்லாம் நம்ம படிக்க வேண்டும், சாது சங்கத்தில் இருக்க வேண்டும், அவரை வழிபட வேண்டும். அப்பொழுது நமக்கு இது கண்டிப்பாக நமக்கு புரியும். இன்னொரு ஸ்லோகம் கூட பார்ப்போம். ஓகே, இது இதுதான் இப்போ நம்ம பார்த்தது. ஏன் சில மக்கள் கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்வதில்லை? முக்குணங்கள் மயக்கத்தில் இருக்காங்க அவங்க. ஸோ அவங்க கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்ளாம இருக்காங்க. அதனால நான் இந்த உடல் என்று எண்ணுவதா. ஸோ அந்த உடல் அண்ட் ஆத்மா அந்த வேறுபாடு புரியாதவர்கள். கிருஷ்ணரும் முக்குணங்களுக்கு அதிகத்தில் இருக்காருன்னு நினைச்சுக்கிறாங்க அவங்க. அறிவில்லாதனால கிருஷ்ணரும் முக்குணங்கள் அதிகத்தில் இருக்காங்க அப்படின்னால கிருஷ்ணரை ஏற்றுக்கிறது இல்லை. கிருஷ்ணன் பொறாமை கொண்டது, கிருஷ்ணன் மேல பொறாமை கொண்டது. அதுக்கு எக்ஸாம்பிள் நமக்கு தெரியும், ரசிசுபாலன் இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கிருஷ்ணரும் பொறாமை கொண்டது. அதே மாதிரி நம்ம இப்ப இருக்கிற ஏத்திஸ், கடவுளை நம்பாதவர்கள் எல்லாம் இருக்காங்கல்ல, கிருஷ்ணரை நான் இது பண்ணேன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க எல்லாம் அவங்க பொறாமை கொண்டது. அவர்களுக்கு கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் கிருஷ்ணருடைய உண்மை நிலை என்ன? முற்குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், எல்லை இல்லாத. அவர்கள் அவருக்கு எந்த அவருடைய அளவினை கூட யாருக்கும் ஒன்றும் நினைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் எல்லையற்றவர் அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஓகே, ஸோ மேபி ஒரு 10 மினிட்ஸ் கொடுத்துக்கலாம்ல. 11 இது பார்த்துடலாமா இன்னைக்கு? இது என்ன சொல்றீங்க? ஓகேயா? இந்த ஸ்லோகமும் பார்த்துடலாமா இன்னைக்கு? அப்போனா இன்னைக்கு கரெக்டா ஒரு 10 ஸ்லோகம் பார்த்த மாதிரி ஆகும் நமக்கு இன்னைக்கு. ஓகே, பார்க்கலாம் மாதாஜி, பார்க்கலாம் பிரபுஜி, பார்க்கலாங்க பிரபுஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ எல்லாருக்கும். ஸோ இது யார் படிக்கிறீங்க இந்த ஸ்லோகம்? நானே படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தைவி ஏஷா குணமயி எம் மம் மாயா துரத்யயா மாமேவ ஏ பிரபத்யந்தே மாயா மேதாம் தரந்தி தே. ஜட இயற்கையின் முக்குணங்களான எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்குரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இதெல்லாம் மனப்பாடம் பண்ற ஸ்லோகம். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். தெய்வீஷ குணமயி மம மாயா துரத்யயா மாமேவ பிரபத்யந்தே மாயா மேதாம் தரந்தி தே. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இதெல்லாம். அப்படின்னா என்ன சொல்றாங்க இங்க? ஜட இயற்கையின் முக்குணங்களிலான எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கரியது. ஆனால் என்னுடன் சரணடைந்தவரை எளிதில் கடக்கலாம். ஸோ கிருஷ்ணரே சொல்றாரு, ஜட இருக்கிற இந்த முக்குணங்கள், ஜட இயற்கை எதனால் இயங்குகிறது அப்படின்னு சொன்னா, ஒவ்வொருடைய ஆக்ஷன்ஸ் எதனால வருது அப்படின்னு சொன்னா, இந்த முக்குணங்களுடைய அந்த இது ஆற்றல்னால. ஸோ ஒவ்வொருத்தர் இந்த முக்குணங்களுடைய இந்த ஆற்றல்கள் ஆதிக்கத்தினால் என்ன நடக்குது அவங்களுக்கு அப்படின்னா, தட் இஸ் இந்த ஜட உலகத்துல அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் எய்தர் ஆன்மீக செயல்களாகலாம், இல்ல அது பௌதிக செயல்களாக கீழான ஆக்டிவிட்டிஸ் தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி ரஜோகுணத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பேஷனேட் ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. சத்வகுணத்தில் இருக்கிறவங்க அவங்க
நல்ல ஆக்டிவிட்டிஸ் பண்ணினால் கூட அவர்களுக்கு என்ன வரலாம், அகங்காரம் வரலாம், இதெல்லாம் வரலாம். ஸோ இந்த முக்குணங்கள் ஆனால் தெய்வீக சக்தி வாய்ந்தது. ஏன்னா கிருஷ்ணரிலும் தோன்றியது இல்லையா? ஒரு பக்தன் எந்த நிலைக்கு வர வேண்டும்? இந்த முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டு வர வேண்டும். அதுதான் நம்ம சுத்த சத்துவம் அப்படின்னு சொல்றோம். இதே நம்ம இந்த ஃபோர்த் சாப்டர் படிக்கும் போதுல என்ன பார்த்தோம்? நம்மளுடைய செயல்கள் என்ன மாதிரி இருக்கணும் பார்த்தோம். தட் இஸ் கட்டுண்ட நிலையில் அற்றவையாக இருக்க வேண்டும் என்றால் முக்கணங்களுக்கு அப்பாற்பட்டு அகர்ம நிலையில் இருக்க வேண்டும். அகர்ம நிலைன்னா கிருஷ்ணருக்கு வேண்டி அவருக்கு பணிவிடை செய்யும் பொருட்டு கிருஷ்ணருக்கு திருப்தி கொடுக்கிற வகையில் செய்ய வேண்டும் சொல்லியிருக்கோம். நம்ம அப்படி செய்யும் போது என்ன நம்ம சொல்லுவோம்? சரணடைதல். கிருஷ்ணர் சரணடைதல். ஒரு சேவகன் நம்மளோட நிலை என்ன, உண்மையான நிலையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா அது நடக்கும். நம்ம உண்மையான நிலை என்ன? நித்திய சேவகர். அதுதான் நம்மளுடைய உண்மையான நிலை. ஏனென்றால் நம்ம பார்த்தோம் இதுக்கு முன்னாடி, நம்ம இன்னைக்கு ஸ்லோகங்கள் பார்க்கும்போது நம்ம எல்லாம் கிருஷ்ணனுடைய பின்ன பகுதிகள். எப்படி இந்த அந்தரங்க சக்தியிலிருந்து நம்ம எல்லாம் உருவாயிருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த பின்ன பகுதிகள் நம்ம கிருஷ்ணன் ஒன்றும் பொழுதுதான் ஒருமை வரும். அப்பதான் நமக்கு அந்த நம்மளுடைய ஃபுல் பொட்டென்ஷியல் ஃபுல் அந்த சச்சிதானந்த நிலை அப்பதான் வரும். நம்ம அந்த சச்சிதானந்த நிலை எப்போ வரும்னா அவரோட கிருஷ்ணன் சரணடைந்து இருக்கிற நிலை தான். சரணடையும் போது நம்ம கிருஷ்ணரை நம்ம 5 ரசங்கள் ஏதாவது ஒரு ரசத்துல கிருஷ்ணருடன் நம்ம உறவு கொண்டு நமக்கு அதனால் அந்த அளவு கடந்த ஆனந்தத்தில் நம்ம இருக்க முடியும். ஸோ நம்ம இந்த ஆன்மீக உலகிற்கு செல்ல வேண்டும் என்றால் இல்ல அந்த நிலை இந்த நிலை நம்ம எடுக்கணும்னா நம்ம நிலை என்ன இருக்கணும்? ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஸ்லோகங்கள் பார்க்கும்போது என்ன பார்த்தோம்? நம்ம தட் இஸ் அந்தரங்க யோக மாயை கிட்ட நம்ம போகணும். யோக மாயிலிருந்து நம்ம போக வேண்டும். ஆனால் இப்போ நம்ம எதுல நம்ம சூழ்ந்திருக்கிறோம்? மகாமாயை சக்தியினால. ஸோ அந்த மகாமாயின் இருக்கிற சக்தியை நாம் கலைந்து யோக மாயைக்குள் சென்று நம்ம கிருஷ்ணருடன் செல்ல வேண்டும் என்றால் எப்படி முடியும்? அந்த தெய்வீக ஆன்மீக சக்தி நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்யணும் அப்படி என்றால் இந்த பௌதிக சக்தி, இந்த மாயை நம்மளை அணுகக்கூடாது. மாயை எப்போ நம்மளை அணுகாமல் இருக்க முடியும்? நம்ம கிருஷ்ணர் தட் இஸ் இந்த கிருஷ்ணரை முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கணும். முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டு போகணும்னா மாயை நம்ம தொட முடியாது இல்லையா? சுத்த தத்துவ நிலையில் நம்ம கிருஷ்ணரையே மனதில் நினைத்து கிருஷ்ணர் தொண்டில் செய்யும் போது நாம் ஆன்மீகத்தில் நாம் தீவிரமாக இருக்கும் பொழுது நம்ம இந்த ஆத்மாவை அந்த ஜீவாத்மாவை ஒரு காலம் இந்த முக்குணங்கள் அணுகாது, மாயை அணுகாது. அப்பொழுது நம்ம இந்த ஆன்மீக உலகுக்கு செல்ல தகுதி அடைகிறோம். அதுதான் அந்த நிலை என்ன? கிருஷ்ணரில் முழுமையாக சரணடைந்த நிலை. அந்த நிலையை எழுதினால் நாம் எளிதில் இதனை கடக்கலாம், முக்குணங்களை கடக்கலாம். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா நம்ம இந்த முக்குணங்களுடைய ஆதிக்கத்தில் நாம் முக்குணங்களை வெல்ல முடியாது. ஆனால் கிருஷ்ணன் சரணடையும் போது நாம் எளிதாக கடக்கலாம். ஸோ இந்த முக்குணங்கள் கடக்க முடியாத நிலை என்ன அப்படின்னு சொன்னா நம்ம என்ன நிலை? அதான் நித்திய பக்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்னது? நம்ம நித்தியமா பத்தா அப்படின்னா கண்டிஷன் சோல். நம்ம எப்பவும் கட்டுண்ட நிலை. நம்ம இந்த ஆன்மீக இல்லாத கிருஷ்ணன் சரணடையாத நிலை என்னன்னா நித்திய பக்தா, கட்டுண்ட நிலை. நித்தியமாக கட்டுண்ட நிலையில் இருக்கும். அதை எக்ஸ்டர்னல் கண்டிஷன்ஸ், அதாவது பகிரங்க சக்தியின் ஆதிக்கத்தில் நாம் இருப்போம். பகிரங்க சக்தியில் ஆதிக்கத்தில் இருப்போம் தான் நித்திய பத்தா அப்படின்னு அழைக்கப்படுகிறார். ஸோ நம்ம நித்திய பத்தா இருக்கக்கூடாது. நம்ம கிருஷ்ணனுடைய சேவகனாக இருந்து நாம் கிருஷ்ணன் சரணடையும் பொழுது இந்த முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்ல முடியும். நமக்கு இந்த தெய்வீக சக்தி தான் என்பதையும் நம்ம பார்த்தோம். இந்த சக்திகளை கிருஷ்ணரை சென்றடைய வேண்டும் என்றால் நாம் எல்லாம் நித்திய பத்த நிலையில் இருந்து மாறி
நம்ம நித்திய சேவகர். அதுதான் இங்க கிளியரா சொல்லியிருக்கு. ஏன் மாயிலிருந்து விடுபடுவது கடினம் அப்படின்னா, பகவான் சக்தியை நித்தியமானது, தாழ்ந்த சக்தி, இந்த முக்குணங்களும் தாழ்ந்த சக்தி என்ற போதிலும் அது தெய்வீக விருப்பப்படி அது செயல்படுகிறது இல்லையா? சோ ஜீவனும் நம்மளும் கிருஷ்ணருடைய சக்தி தான் பகவான். ஆனால் இந்த ஜீவனின் சுய முயற்சினால் தனியாக வெல்ல முடியாது. எப்படி நம்ம வெல்ல முடியும் அப்படின்னா, ஒன்று நமக்கு ஒரு குருவோட வழிகாட்டல் தேவை, அது ஒன்று. ரெண்டாவது கிருஷ்ணருடைய மர்சி, இரண்டும் தேவை. ஸோ அதுக்கு வழி என்ன? கிருஷ்ணரும் சரணடைய வேண்டும். ஸோ இதான் சொல்ல முக்குணங்கள் ஆதிக்கத்தில் விடுபடுவது எப்படி? தன்னைத்தானே விடுவித்துக் கொள்ள முடியாது. கிருஷ்ணரிடம் சரணடைவதன் மூலம் எளிதாக விடுபடலாம். பகவான் ஆணையிட்டாலும் நாம் விடுபடலாம். ஸோ நம்ம ஏன் நம்ம கட்டுண்ட நிலைன்னா, கையும் காலும் கட்டி போட்ட நிலை. கையும் காலையும் கட்டி போட்டு நம்மளை கடலுக்குள்ள போட்டேன்னா டக்குன்னு மூழ்கி போயிடுவோம் நம்ம. ஸோ நம்மளால தன்னைத்தானே விடுவித்துக் கொள்ளவும் முடியாது. ஸோ அதனால நமக்கு யாருடைய சப்போர்ட் தேவை? பகவான் அல்லது அவரது அங்கீகாரம் பெற்ற பிரதிநிதியான குரு, அவர்களுடைய வழிகாட்டல் இருந்தால் கட்டுண்ட ஆத்மாவினை விடுவிக்க முடியும். ஸோ அதனால நம்ம கட்டுண்ட நிலையிலிருந்து விடுபட வேண்டும் என்றால், முக்குணங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் கிருஷ்ணன் சரணடைய வேண்டும். அது எப்படி சரணடைய முடியும்? அதற்கு யார் வழிகாட்டுவார்கள் அப்படின்னா, கிருஷ்ணரோ இல்லை கிருஷ்ணருடைய பிரதிநிதியான அங்கீகாரம் பெற்றுள்ள குரு, அவர்கள் வழியாக நாம் இந்த முக்குணங்களை கடந்து கிருஷ்ணரை அணுகலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஸோ இன்னைக்கு இதோட நம்ம இன்னைக்கு ஸ்டாப் பண்ணலாம். ஏதாச்சும் டவுட் ஏதாச்சும் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஏதாச்சும் டவுட் இருக்கா? ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா? ஓகே, இன்னைக்கு வேற டவுட் எதுவும் இல்லைன்னா நம்ம வெள்ளிக்கிழமை பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை 8 மணிக்கு. ஏன்னா வெள்ளிக்கிழமை நமக்கு கொஞ்சம் டைம் தான் இருக்குது, 1 மணி நேரத்துக்குள்ள எல்லாம் முடிக்கணும் நம்ம. ஸோ எல்லாரும் கரெக்டாக 8 o'clock வந்துருங்க. ஸோ நம்ம 8 மணிக்கு பிரபுஜியோட கிளாஸ் முடிஞ்ச உடனே நம்ம டக்குன்னு ஆரம்பிச்சிடலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்போ நான் க்ளோசிங் ப்ரேயர் சொல்லிடுறேன். வாஞ்சா கல்பதரூபியஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत वैष्णव की जय. शिला प्रभुपाद की जय. भगवद गीता भागवत जय. All glories to the assembled devotees. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare